हरे कृष्णा माताजी हरे स्क्रीन कृष्णा தெரியுதா? माताजी. यस माताजी. ஓகே. रिमाइंडर கொடுத்துட்டு माताजी குரூப்ல. எஸ் மாதாஜி. ரெண்டு விஜயலட்சுமி மாதாஜி ஜாயின் பண்ணிருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी. நான் ஆரம்பிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் மாதாஜி. நான் ஹரே கிருஷ்ணா. ஆரம்பிச்சிடலாமா மாதாஜி? ஓகே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இந்த இன்னைக்கு நம்ம 3 மணி செஷனுக்கு வந்திருக்கு எல்லா பக்தர்களையும் நம்ம இஸ்கான் சார்பா உங்களெல்லாம் அன்போட வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு பார்க்க போறது பக்தி யோகத்துல 3வது சாப்டர் ராஜ வித்யா ராஜ குஹ்யா யோகம். அந்த யோகத்தை பத்தி நம்ம படிக்க போறோம். ராஜ வித்யானாலே பகவானை பற்றிய வித்தை, அதாவது அவரை பற்றிய நாலேஜ். ராஜ குஹ்யம், குஹ்யம்னா ரகசியம். பகவானை பற்றிய விஷயங்கள்லாம் ரகசியமானது. அந்த விஷயங்களை பத்தி நம்ம இன்னைக்கு அதுதான் மிகவும் ரகசிய அறிவுன்னு இதுல இருக்கு. இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதோட ஸ்பெஷாலிட்டி இந்த சாப்டர் முழுக்க பகவான் மட்டும்தான் பேசுவாரு. அர்ஜுனரோ சஞ்சயனோ யாரும் பேச மாட்டாங்க. இன்னைக்கு நாம இந்த சாப்டர்ல வரிசையா நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம பகவானை சேவிச்சுக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे भाषत्यादेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நம்ம என்ன பார்த்தோம்? நேத்தி 8வது சாப்டர் பார்த்தோம். அதோட சுருக்கம் இங்க கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட்ல என்ன செய்யறாங்க, 1ல இருந்து 4 வரையிலும் ஸ்லோகங்கள்ல அர்ஜுனன் ஒரு 8 கேள்வி கேட்கிறாரு. பிரம்மன்னா என்ன, அத்தியாத்மம்னா என்ன, அதோட கர்மன்னா என்ன, அப்புறம் பரமாத்மா அவருன்னா எங்க, அவரு எங்க நம்ம உடல்ல எங்க வசிக்கிறாரு, இந்த மாதிரி ஒரு 8 கேள்விகள் கேட்கிறாரு. அதுக்கு பகவான் ஆன்சர் பண்றதையும் பார்த்தோம். அடுத்தது 2வதா இறந்த நேரத்தில், அதாவது இறக்கக்கூடிய அந்த நேரத்துல கிருஷ்ணரை எப்படி நம்ம நினைவுல வச்சுக்கிறது அப்படின்னுட்டு அர்ஜுனர் கேட்கிறாரு. அதுக்கு 8ல இருந்து 5ல இருந்து 8 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல நம்ம பார்த்தோம்.
அடுத்தது கடைசியா யோக மிஸ்ரா. யோக மிஸ்ரா பக்தின்னா, அதாவது யோகத்தின் மூலமா பக்தி அடைஞ்சு பகவானை எப்படி வந்து கிருஷ்ணரை நினைவில் கொள்வது, அந்த நேரத்துல நம்ம எப்படி இறக்கக்கூடிய நேரத்துல நம்ம பகவானை எப்படி நினைச்சுக்க முடியும் அப்படிங்கறத பத்தியும் 8.9 இருந்து 8.13 உள்ள ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருந்தது. தூய பக்தியின் மூலமா கிருஷ்ணரை எப்படி நினைவுபடுத்துறது, அது இந்த உலகம் வந்து துக்காலயம் சாஸ்வதமும் படிச்சோம். அந்த வந்து அதுல இருந்து நம்ம விடுபடணும்னா பகவானை எப்படி எல்லாம் நம்ம வந்து பக்தி பண்ணணும், அது எப்படி எல்லாம் நம்ம நினைவு வச்சுக்கணும் அப்படிங்கிறது 8.14 to 16 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல பார்த்தோம். அடுத்தது பொருள் உலகம், இந்த பௌதிக நேச்சர், மெட்டீரியல் நேச்சர் எப்படி இருக்கும், ஸ்பிரிச்சுவல் நேச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி 8.17 to 8.22 அந்த ஸ்லோகங்கள்ல நம்ம பார்ப்போம். அடுத்தது கடைசியா கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை, பகவானை எப்படி சென்றடையணும், அவரை அடையணும்னா நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து நேத்தி படிச்சோம். எந்த வித யாகமோ யஜ்ஞமோ தானமோ தவமோ தேவையில்லை. எது தேவை அப்படின்னா ஒன்லி வந்து பகவானை பத்திய பக்தி மட்டும் போதும் அப்படிங்கிறத நம்ம வந்து 8th சாப்டர்ல படிச்சோம். இன்னைக்கு வந்து நம்ம 9வது சாப்டர் படிக்கிறோம். இது வந்து பகவானோட ரகசிய அறிவுன்னு சொல்லப்படுது. இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் வந்து பகவத் ஐஸ்வர்ய ஞானம். பகவானுக்கு வந்து நிறைய ஐஸ்வர்யங்கள் இருக்குது. அதுல முக்கியமா ஒரு 6 ஐஸ்வர்யங்கள் நம்ம வந்து படிச்சோம். பகவான் அப்படிங்கிறதுக்கு ஒரு வந்து என்னென்னது அப்படின்னு நம்ம படிச்சோம். பூரண அறிவு, பூரண அழகு, பூரண துறவுன்னுட்டு அந்த மாதிரி. ஆனா அது மட்டுமே கிடையாது, அது வந்து 6 முக்கியமான பாயிண்ட். அதை தவிர அவரோட ஐஸ்வர்யங்கள் அப்படின்னா கணக்கில் அடங்காத ஐஸ்வர்யங்கள் இருக்கு அவருக்கு. அந்த ஐஸ்வர்ய ஞானத்தை பத்தி நம்ம இதுல படிக்க போறோம். 9.1 இருந்து 9.10 வரையிலும் ராஜ வித்யா, ராஜ குஹ்யம். குஹ்யம்னா அவரோட அந்த ரகசியமான அவரோட ஐஸ்வர்யங்கள், அவரோட பற்றிய அறிவுகளை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அடுத்ததாக கிருஷ்ணரை அணுகும் வழிகள், பகவானை நம்ம எப்படி போய் சென்று அடையிறது, அவரை நெருங்கணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கறத பத்தி விஷயங்கள் 9.11 இருந்து 9.25 உள்ள ஸ்லோகங்கள்ல கொடுத்திருக்காங்க. சததம் கீர்த்தை எந்தோமாம். சததம்னா எப்பொழுதும் இடைவிடாம வந்து பகவான் என்ன செய்யணும், கீர்த்தனம் பண்ணணும், அவரை வந்து ஸ்மரணம் பண்ணணும். அது வந்து அதை பத்தி விஷயங்களை அதுல படிக்கலாம். பிரத்யேக பக்தியின் இனிமை, பகவான் மட்டுமே அவரை மட்டுமே பக்தியை நம்ம கொள்றதுனால நம்ம வந்து என்னென்ன நம்ம இனிமை கிடைக்கும் அப்படிங்கறத பத்தி என்ன சொல்லியிருக்கு 9.26 இருந்து 9.34 உள்ள ஸ்லோகங்கள்ல. மன்மனா பவமத் பக்தோ, எப்பொழுது என்னை பத்தியே நீ நினைச்சிட்டு என்னையே வழிபடு அப்படின்னு பகவானே சொல்றாரு. அதை பத்திய விஷயங்களை வந்து இப்ப நம்ம டீட்டெயிலா படிக்க போறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகம் யார் வசிக்கிறீங்க? हरे कृष्ण माताजी। ओम श्री परमात्मने नमः। अथ नवमोऽध्यायः राजविद्या राजगुह्य योगः। श्री भगवानुवाच इदं तु ते गुह्यतमं प्रवक्ष्याम्यनसूयवे ज्ञानं विज्ञानसहितं यज्ञात्वा मोक्ष्यसे शुभात्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வந்து பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. பகவான் வந்து ஏன் அர்ஜுனரை தேர்ந்தெடுத்தாரு இந்த விஷயங்களை சொல்றதுக்கு? வேற யார்கிட்ட கூட சொல்லியிருக்கலாம். பஞ்ச பாண்டவர்கள்ல மத்தவங்க தர்மர் இருக்கிறாரு, இவரை விட தர்மமானவர். பீமன் இருக்கிறாரு, அவரு வந்து ரொம்ப பகவான் மேல ரொம்ப பக்தி உள்ளவர். அவங்களெல்லாம் அர்ஜுனனை ஏன் சூஸ் பண்ணாரு அப்படின்னு மத்தவங்க எல்லாம் பொறாமை கொள்றாங்களான்னு நீங்க கேட்டுறாதீங்க. இந்த இடத்துல அவர் இதைதான் இங்க சொல்லியிருக்காரு. நீ எப்படி இப்போதும் என் மேல நீ பொறாமை கொள்ளாதவன் அப்படின்னா, மத்த பாண்டவர்கள் வந்து பொறாமை கொள்வாங்களான்னா கிடையாது. ஆனாலும் ஒரு ஸ்பெஷலிட்ட வந்து இவர் க்ளோஸ் நண்பர். அதனால வந்து என்ன செய்யறாரு, இவர்கிட்ட வந்து எல்லா இந்த விஷயங்கள் எல்லாம் அவர் வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு, இதுவரையிலும் நிறைய ஞானங்கள் அவர் சொல்லிட்டாரு, இதுல இன்னமும் ஞானத்தை சொல்ல போறாரு. இதை நீ தெரிஞ்சுக்கிறதுனால என்ன அடைவ அப்படின்னா, துன்பங்கள்ல இருந்து விடுதலை அடைவ. இந்த உலக துன்பத்துல இருந்தெல்லாம் நீ வந்து விடுதலை அடையக்கூடிய ஒரு ஞானத்தை நான் உனக்கு சொல்ல போறேன். மிக ரகசியமான ஞானம். ஞானம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து என்ன தெரியணும் அப்படின்னா, இது வந்து நம்ம இது
9 விதமான பக்தி தொண்டு இருக்கு இல்லையா, அந்த பக்தி தொண்டு தான் ஞானம்னு சொல்லப்படுது. அதையும் தாண்டி நம்ம பகவான்கிட்ட உறவு வைக்கிறது, பகவானை பத்திய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது வந்து விஞ்ஞானம்னு சொல்லப்படுது. இந்த ரகசியமான ஞானம் அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம 2வது சாப்டர்லயே ஆத்மா பத்திய விஷயங்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆத்மாவும் வேற, உடல்ங்கிறது வேற அப்படிங்கிறது. அது வந்து பொதுவான ரகசியம். அதுவே இந்த உலகத்துல இருக்க எத்தனை மக்களுக்கு புரியும்? பகவத்கீதை படிச்சவங்களால மட்டும்தான் அதை உணர முடியும். மற்றவங்க என்ன செய்வாங்க? ஆத்மாவும் உடலும் ஒண்ணான்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. யாருன்னு கேட்டா நம்ம பேரை சொல்லுவோம். அந்த பேர் வந்து நம்ம உடலுக்கு தானே தவிர அந்த ஆத்மாவுக்கு கிடையாது. ஆத்மாவுக்கு வந்து பேரும் கிடையாது, ஊரும் கிடையாது, எப்ப தோன்றுச்சுன்னு கிடையாது, அதுக்கு அழிவு கிடையாது, எப்ப பிறந்ததுன்னு கிடையாது. அது வந்து நித்தியமான ஒண்ணு. அந்த விஷயங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா, அது வந்து முதல்ல அது ரகசியம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுதான் ஃபர்ஸ்ட் குக்கியம். அடுத்தது 7th சாப்டர்லயும் 8th சாப்டர்லயும் நம்ம வந்து என்ன செஞ்சோம்? பகவானை பத்திய பக்தி தொண்டு, அவருக்கு வந்து எப்படி எல்லாம் பக்தி தொண்டு செய்யலாம், அந்த மாதிரி பக்தி தொண்டு செய்யறதுனால நம்ம எப்படி வந்து கிருஷ்ண உணர்வுக்கு வர முடியும் அப்படிங்கிறத நம்ம படிச்சோம். அது வந்து என்ன அப்படின்னா மிகவும் மிக ரகசியமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இப்ப இந்த சாப்டர் 9th சாப்டர்ல சொல்லியிருக்கேன்னா இருக்கிறதுலயே மிகவும் ரகசியம், அப்புறம் மிக ரகசியம், இது மிக மிக ரகசியம். அப்படியே மிக மிக ரகசியமான விஷயம் அப்படின்னா களங்கமற்ற தூய பக்தி தொண்டு. நம்ம இத்தனை நாளே நம்ம இப்பெல்லாம் நம்ம எல்லாருமே பக்தி தான் இருப்போம். ஆனா நம்ம பண்ற பக்தி எல்லாம் வந்து என்னன்னா களங்கமுடைய பக்திகள். அந்த களங்கமற்ற தூய பக்தியை எப்படி பண்ணோங்கிற விஷயங்கள் வந்து இந்த சாப்டர் மூலமா நம்ம படிக்க போறோம். அதுதான் வந்து என்னது மிக மிக ரகசியம். இந்த மிக மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் நான் உனக்கு இப்ப சொல்ல போறேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஸ்லைட இப்படிதான் இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், மாதாஜி நெட் வீக்கா இருக்கு. மாதாஜிக்கு ஜாயின் பண்ணிடுவாங்க. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி மியூட்ல ஹரே இருக்கீங்க. கிருஷ்ணா மாதாஜி, நான் பேசுறது கேக்குதா? கேக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்களை நான் ஹோஸ்ட் பேசுறது ஆக்கிடுறேன். கேக்குது மாதாஜி. ஓகே. நெட் ப்ராப்ளமா இருக்குது ம். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதா மாதாஜி? இல்ல மாதாஜி, ஸ்கிரீன் ஷேர் பண்ணது எனக்கு தெரியல மாதாஜி. நான் உங்களை போஸ்ட் பண்ணிடுறேன் மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதா மாதாஜி? இல்ல இல்ல மாதாஜி, ஓகே, நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. நான் போன்ல வரட்டுமா? போன்ல கனெக்ட் ஆயிங்க மாதாஜி. நான் போன்ல வரேன், நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறீங்களா? ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama நான் இப்ப எண்டு கொடுத்தேன்னா வெளியில போனோம்னா எண்டு கொடுக்குற மாதிரி ஆகும். எப்படி நான் லீவா வருது மாதாஜி? என்ன ஹோஸ்ட் பண்ணிடுறீங்களா மாதாஜி? ஓகே. Hare Krishna, Krishna Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna. Hare Krishna. Bhagavad Gita Mataji, Hare Krishna. In this Lokamachi. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Rajavidya Rajaguhyam Pavitram Ida Uttamam Pratyaksha Vakamam Dharmyam Susukam Kartum Avyayam. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்கிறாரு பகவான் அப்படின்னா, இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். ஏன் இத கல்வியின் அரசன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு? அதை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, நம்ம இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லா அத்தியாயங்கள்லயும் இதுக்கப்புறம் சொல்லக்கூடிய எல்லா அத்தியாயங்களுக்கும் சாரமா இதுதான் இருக்குது. அதனால இது என்ன செய்யப்படுதுன்னா அறிவின் அரசன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். இது தன்னுணர்வு அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு இஷ்ட உணர்வு தான். பகவானை பற்றி அந்த உணர்வை நம்ம எப்ப நேரடியா கொடுக்குது இது. ஏன்னா பக்தி தொண்டை பத்தி விஷயங்கள் இதுல வருது. தர்மத்தோட பக்குவ நிலையா இது இருக்குது. அழிவற்றது, பேரின்பத்தால செயல்படக்கூடியது. அதனால இது என்ன செய்யுது, அறிவின் அரசன் அப்படின்னு இந்த சாப்டருக்கு இந்த இதுக்கு கொடுத்திருக்கிறாங்க, பேர் கொடுத்திருக்கிறாங்க. நம்ம இந்தியாவுல என்னன்னா தத்துவ ஞானிகளுக்கெல்லாம் பஞ்சமே கிடையாது. நிறைய ஞானிகள்லாம் இருந்தாங்க. அதுல முக்கியமா ஒருத்தவங்க 7 பேர் இருக்காங்க. கௌதமர், கணாதர், கபிலர், யஜ்ஞவல்யர், சாண்டில்யர், வைஸ்வானர். இறுதியா நம்ம கடைசியா நம்ம இந்த பாகவதம் எல்லாம் எழுதி கொடுத்தாரு இல்லையா வியாசதேவர். அவங்க இந்த மாதிரி 7 முக்கிய தத்துவ ஞானிகள்லாம் என்னத்த சொல்லி இருக்கிறாங்க, நமக்கு நிறைய வேதங்கள், தத்துவங்கள் இதெல்லாம் நம்ம இதெல்லாம் கத்துக்கணும். இதெல்லாம் கத்துக்கிறதுக்கு அவங்க நிறைய புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்கிறாங்க. அவ்வளவே நம்மளால படிச்சு புரிச்சுக்க முடியுமா அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்மளோட காலத்துல அதெல்லாம் அவ்வளவையும் நம்ம கத்துக்கணுங்கிறது நம்மளோட ரொம்ப கஷ்டமான காரியம். அதுக்கு நாம என்ன செய்யலாம், ரொம்ப ஈஸியா நம்ம பகவான் இங்க கொடுத்திருக்கிறார் இல்லையா, இந்த பகவத்கீதைங்கிற அந்த ஞானத்தை படிச்சாலே நம்ம அந்த தத்துவங்கள் எல்லாம் ஈஸியா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்புறம் இந்த நம்ம நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இந்த உடல் நம்ம செயல்படுறோம் இல்லையா, கர்மாங்கிறது செயல். நம்ம உடலால செய்யக்கூடிய அந்த செயல்களை நம்ம எதுக்காக செய்யறோம், நம்ம வாழறதுக்காக, நம்ம வாழ்க்கைக்கு தேவைக்காக நம்ம அதை செஞ்சுட்டு இருக்கிறோம். அதை தாண்டி நம்மளோட ஆத்மாவுக்குன்னு சில கர்மங்கள் இருக்கு. அது யாருமே என்ன செய்யறாங்க, புரிஞ்சுக்கிறது இல்ல. அந்த ஆத்மாவுக்கு என்ன செயல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பகவானுக்கு தொண்டு செய்யறதுதான் ஆத்மாவோட செயலா இங்க சொல்லப்பட்டிருக்கு. நம்ம நம்ம உடல் எப்படி சும்மா இருக்காதோ அது மாதிரி ஆத்மாவும் என்ன சும்மா இருக்காது, செயல்பட்டுக்கிட்டேதான் இருக்கும். நம்ம இந்த உடலை விட்டு அந்த ஆத்மா பிரிஞ்சாலும் ஆன்மீக லோகத்துக்கோ இல்ல வேற எங்கேயோ போய் எங்க போகுதோ அங்க போய் அது செயல்படும். அப்படிப்பட்ட ஒரு செயல்படக்கூடிய விஷயம்தான் ஆன்மீகத்துல செயல்படும் போது அதுதான் பக்தி தொண்டுன்னு சொல்லப்படுது. அது நமக்கு என்ன செய்யும், இப்ப நம்ம ஒரு விதை விதைக்கிறோம் மண்ணுல,
அது முளைச்சு வளர்ந்து மரமாகி பூவாகி அது வந்து நமக்கு பழம் கொடுக்கறதுக்கு எவ்வளவு காலம் ஆகும்? உடனே கிடைச்சிடுமா? கிடைக்காது இல்லையா? அதுக்கு வந்து ரொம்ப நாள் எடுத்துக்கும். அது மாதிரிதான் நம்மளோட பக்தியும் நம்மள வந்து என்ன செய்யணும்னா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து அது பக்தியில முன்னேறணும். அது போல நம்ம பாவ விளைவுகளும் என்ன செய்யும்? அது அடுத்தடுத்து நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாம் வந்து அது என்ன செய்யணும்? ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து நமக்கு பலன் கொடுக்காது. அது முதல்ல வந்து என்ன செய்யும்? விதையா இருக்கும், காத்து இருக்கும். அப்புறம்தான் வந்து நம்மளோட பாவத்தை வந்து நம்ம வந்து அனுபவிக்கக்கூடிய அந்த காலம் வரும். அந்த பாவங்கள் எல்லாம் எது போக்கும் அப்படின்னா, இந்த பக்தி தொண்டுங்கிறது என்ன செய்யும்? அடியோட அழிச்சு எடுத்துரும். நம்ம அந்த பாவங்களாலதான் நம்ம வந்து இங்க வந்து பிறந்து வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த பக்தி தொண்டுல நம்ம ஈடுபடும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அது வந்து நம்ம பாவங்கள் எல்லாத்தையும், அதாவது இந்த கர்மாவில இப்ப நம்ம அனுபவிச்சுட்டு இருக்க எல்லா பாவங்களையும் அது போக்கிடும் அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் வந்து இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? பவித்ரம் இதம் உத்தமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த அளவுக்கு வந்து பக்தி தொண்டு வந்து பவித்திரமானது அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்குது. இது வந்து சரி, அடுத்தது படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாமணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே अश्रतदाना पुरुष धर्मस्यास्य परन्तप अप्राप्य मां निवर्तन्ते मृत्यु संसार वर्तमनि। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கு திரும்பி வருகின்றனர். யார் ஒருத்தரால பகவானோட உலக சென்று அடைய முடியும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அஸ்ரத்த தானான்னா நம்பிக்கை உண்மை. நம்பிக்கைன்னா ஸ்ரத்தா. நம்ம வந்து பகவான்கிட்ட வந்து நம்பிக்கையை வைக்கணும். அந்த நம்பிக்கை தான் என்ன செய்யும்? நமக்கு அதுக்கான வழியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த நம்பிக்கை உடையவங்க மட்டும்தான் என்ன செய்ய முடியும்? பகவானை வந்து சென்று அடைய முடியும். அப்படி இல்லாதவங்க என்ன செய்வாங்கன்னா, நம்ம திரும்பி திரும்பி வந்து பிறந்து இந்த வாழ்க்கையிலேயே வந்து என்ன செய்வோம்? விழுந்துகிட்டே இருப்போம். நம்ம புனரவி ஜனனம், புனரவி மரணம் அப்படிங்கிற அதே நிலையில தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருப்போம்னு இந்த ஸ்லோகம் மூலமா சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வந்து என்னன்னா நவவித பக்தி. இது வந்து பிரகலாதர் வந்து நம்ம பாகவதத்துல வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாசியம் சக்கியம் ஆத்ம நிவேதனம். இது வந்து 9 விதமான பக்தி தொண்டு. ஸ்ரவணம் அப்படிங்கும் போது இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிக்சர்ல யார் இருக்கான்னா, சுகதேவ கோஸ்வாமி என்ன செய்யறாங்க? பரீட்சித் மகாராஜாவுக்கு வந்து பாகவதத்தை எடுத்து சொல்றாரு. அது கேட்கிறாரு இல்லையா? எடுத்து இவர் கேட்கறதுதான் ஸ்ரவணம். இப்ப பரீட்சித் மகாராஜா அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு, அவர் ஸ்ரவணம் பண்றாரு. அந்த மாதிரி இது வந்து முதல் நிலை. ஃபர்ஸ்ட் நம்ம பகவான்கிட்ட பக்தியை செலுத்தணும், நம்பிக்கை வைக்கணும். அதுக்கு பிறகு பகவான் பற்றிய விஷயங்களை ஸ்ரவணம் பண்ணணும், அதாவது கேட்கணும். அதுதான் வந்து இப்ப பரீட்சித் மகாராஜா செய்யறாரு. 2வது பிக்சர்ல பாத்தீங்கன்னா பாடுதல், பகவானை பத்தி கீர்த்தனம் பாடுதல். அது யாரு செஞ்சா அப்படின்னா மீராபாய். அவங்க வந்து பகவானை பத்தியே எப்பொழுதும் பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. சதா சர்வ காலமும் அந்த கிருஷ்ணரையே நினைச்சுக்கிட்டு பரந்தாமனையே நினைச்சுட்டு அவங்களோட வாழ்க்கை போகுது. அவங்க என்ன செய்யறாங்க? எப்படி எல்லாம் பாடுறாங்க அப்படின்னா, பகவானோட புனித பெயர்கள், வடிவங்கள், அவரோட குணங்கள், அவரோட சின்ன வயசுல விளையாடிய விளையாட்டுகள், அவரோட லீலைகள், இதெல்லாம் வந்து என்ன செய்யறாங்க? பாட்டா பாடுறாங்க. அவரை பத்தியே மனசு உருகி நினைச்சு அவங்க கீதமா பாடுறாங்க. அது வந்து கீர்த்தனத்துல வருது. இது வந்து 2வது வித பக்தி. 3வது வந்து என்னன்னா, இங்க ஒருத்தர் யாரு இருக்கா? அவரு வந்து சைத்தன்ய மகாபிரபு இருக்க பாக்க. அவர் என்ன செய்யறாரு? ஸ்மரணம் பண்றாரு. பகவானை பத்தியே என்ன செய்யறாரு? திரும்ப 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 நினைச்சுக்கிட்டு அவரை வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சாண்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம ராம ஹரே ஹரே. அந்த மாதிரி ஸ்மரணம் பண்ணும்போது அவரை பத்தியே பகவானை பத்தியே அவர் நினைச்சிட்டு இருக்கிறாரு. இது 3வது நிலை. அடுத்தது வந்து பாத சேவனம். இங்க வந்து பள்ளி கொண்டிருக்கிறாரு பெருமாள் வந்து ஆதிசேஷன் மேல. அவரோட காலை வந்து யார் பிடிச்சு விட்டுருக்கிறார்? நம்மளோட லட்சுமி தாயார் வந்து பணிவிடை செய்யறாங்க அவர் காலை அழித்து விட்டு. இது வந்து 4வது நிலை. பாத சேவனம்ங்கிறது பகவானுக்கு பாத சேவை செய்யறது பாத சேவனம். அடுத்தது கீழே வந்து ஃபர்ஸ்ட் அர்ச்சனம்.
இங்க யாரும் ஒருத்தவங்க என்ன பண்றாங்க, பகவானோட விக்கிரகங்களுக்கு வந்து எல்லா வித பூ பழம் அதுக்கு தேவையான சாமான் எல்லாம் கொண்டாந்து வச்சு அவருக்கு வந்து அர்ச்சனைட்டு இருக்காரு. இது வந்து 5வது நிலை. அடுத்தது வந்து இங்க யார் இருக்கா, துருவ மகாராஜ் வந்து சின்ன குழந்தையா என்ன பண்றாரு, ஒத்த கால்ல நின்னு தவம் புரியுறாரு, பகவான வந்தனம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இது 6வது ஸ்டேஜ். அடுத்தது வந்து இது வந்து யாருன்னா ஆஞ்சநேயர் என்ன பண்றாரு, ராமபிரானுக்கு வந்து எப்பொழுதும் தொண்டனா இருந்து அவருக்கு வேண்டிய தேவைகள் எல்லாம் அவர் வந்து தொண்டு செய்யறாரு. அதுதான் தாஸ்யம். அடிமை போல பணியாற்றணும். பகவான் ஆண்டவன், நாம அவருக்கு அடிமை. அந்த நிலையில தாஸ்யம்னா அப்படி இருக்கணும், பணிவு இருக்கணும். அந்த நிலையில செய்யக்கூடிய விஷயம் வந்து 7வது வருது. அடுத்து சக்கியம். இங்க நம்ம அர்ஜுனன் அவர் என்ன செய்யறாரு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு பகவானுக்கு. அவர் வந்து என்ன பண்றாரு, அவரை நண்பரா கருதி அவருக்கு வந்து எப்பொழுதும் தோழனா இருந்து அவருக்கு பணிவிடைகள்லாம் செய்யறாரு, தேவைகள் எல்லாம் அவர் பார்த்துக்கிறாரு. அது வந்து தோழமையான விஷயம். இது வந்து 8வது நிலை. கடைசியா ஆத்ம நிவேதனம், ஃபுல்லா சரண்டர். அப்படியே வந்து என்ன செய்யறாங்க, இருதய பூர்வமாக தன்னையே அர்ப்பணித்தல். அது மாதிரி யாரு ஒருத்தங்க அர்ப்பணிச்சாங்கன்னா, வாமன தேவர் வந்து மகாபலி கிட்ட வந்து கேட்கும்போது மகாபலி சக்கரவர்த்தி என்ன செய்யறாரு, 3 அடி மண்ணுக்கு 2 அடி பூமியும் வானத்தையும் அளந்ததுக்கு அப்புறம் 3வது அடிக்கு என்ன செய்யறாரு, தன்னோட தலையே காட்டுறாரு இல்லையா. அதுதான் ஆத்ம நிவேதனம். அதாவது தன்னோட உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அவருக்கு என்ன பண்ண அர்ப்பணம் பண்ணிடுறாரு. அந்த மாதிரி செய்யறது ஆத்ம நிவேதனம். இந்த 9 விதமான செயல்கள்ல பகவானுக்கு நம்ம யார் ஒருத்தவங்க பூர்ண பக்தி தொண்டு செய்யறாங்களோ அந்த மாதிரி அந்த ஞானத்தை வந்து என்ன செய்யணும், உணரணும். இது வந்து எதுல வந்திருக்கு அப்படின்னா, ஸ்ரீமத் பாகவதம் 7.5.23 to 24 அந்த இடத்துல வந்து பாகவத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஒரு பக்தி வந்து இந்த 9 வித பக்திகள்ல ஏதாவது அட்லீஸ்ட் ஒன்னாவது நம்ம வந்து என்ன செய்யலாம், சிரவணம் பண்ணலாம், கீர்த்தனம் பண்ணலாம், ஸ்மரணம் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் 3 நம்மளால ஈஸியா செய்ய முடியும். நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு அதை நம்ம செஞ்சோம்னா பக்தி தொண்டுல முன்னேற முடியும் அப்படிங்கிறது இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा माताजी। हरे गीता माताजी हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। मया ततम् इदं सर्वं जगत् अव्यक्तमूर्तिना मत्सर्वाणि सर्वभूतानि नासहं तेषु वसिष्ठिताः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க, நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட இந்த அகிலம், அந்த உலக விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன் அப்படின்னு பகவான் இங்க சொல்லியிருக்கிறார். விஸ்வரூபத்துல நீங்க பாத்தீங்கன்னா கீழே பூமியில இருந்து மேல் வரையில என்ன செய்வாரு பகவான், விராட் ரூபத்துல உலகத்தையே வந்து பறந்து விரிந்து பயங்கர ஒரு தோற்றமா காணப்படுவாரு. நம்ம இன்னும் 2 சாப்டர்ல வந்துருவோம் அதுக்கு. அந்த ரூபத்துல பார்க்கும்போது எல்லா ஜீவன்களும், உலகத்துல இருக்க எல்லா ஜீவன்களும், அப்புறம் அவரோட படைப்புகள் என்னென்ன கிரகங்கள்லாம் இருக்குதோ, நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன், எல்லாமே என்ன செய்யும், அவருக்குள்ள இருக்கும். அந்த விராட் ரூபத்துல பாத்தீங்கன்னா, இந்த படத்துலயே உங்களுக்கு தெரியும். அந்த ரூபத்துல பாத்தீங்கன்னா எல்லா தேவதைகளும் இருப்பாங்க, எல்லா விதமான கிரகங்களும் அவரோட உடல்ல இருக்கும். அதே சமயத்தில் அவர் என்ன செய்யறாரு, அவைகளிலிருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து 1 நிமிஷம் வந்து இவருக்கு வந்து காட்சியா கொடுக்கிறாரு. அர்ஜுனனுக்கு போர்க்களத்துல விஸ்வரூப தரிசனம் காட்டுறாரு. இதுதான் ஃபுல்லா வந்து முழுமையான ஒரு விஸ்வரூப தரிசனம். அது வந்து பௌதீக உலகத்துல மட்டும்தான் இங்க தெரியக்கூடியது. அது வந்து என்ன செய்யும் இது, ஆனா இவ்வளவும் இவருக்குள்ள இருந்தாலும் இவர் என்ன செய்யறாரு, அதுல இருந்து வேறுபட்டு தனியா இருக்கிற மாதிரி இங்க வந்து ஒரு தோற்றத்தை உண்டு பண்றாரு. அவர் என்ன பண்றாரு, தன்னோட மாயையால மறைக்கப்பட்டு இருக்கிறேன். அவர் யோக மாயைங்கிற ஒரு திரை வந்து நம்ம கண்ணுக்கு அவரை பத்தி காண முடியாத மறைச்சிருக்குதுங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா. रेणुका माताजी हरे कृष्णा। हरे कृष्ण। न समत्स्थानि भूतानि यत् पश्य मे योगमैश्वरम् भूतपृन्न सबूतस्थो ममात्मा भूतपावनः. அந்த 9.6 படிச்சிடலாமா ஜி? படிச்சிருங்க. यथा काक्षस्थितो नित्यं
वायुः सर्वत्र को महान् तथा सर्वाणि भूतानि मत्स्थानि युभधारयः. हरे कृष्ण. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க இந்த ஸ்லோகத்துல அப்படின்னா, இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை, எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார் அப்படின்னு அவர் என்ன செய்யறாரு, அவர் தன்னோட விஸ்வரூபத்தை அவர் காட்டுறாரு, என்னோட ஐஸ்வர்யத்தை பாருன்னு சொல்றாரு. ஆனா என்ன, எல்லாமே என்னுக்குள்ளே நிலை பெற்றிருக்கவில்லை, அதாவது அதுல இருந்து அவர் தனித்து விளங்குறாரு அப்படிங்கிறதுதான் அதுல சொல்லப்பட்டிருக்கு. நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. இப்ப ஏன்னா நானே படைப்பின் மூல காரணம், படைப்பின் மூல காரணமா இருக்கிறாரு பகவான். இப்ப எங்கும் நிறைஞ்சு விரிஞ்சு சூரியனோட ஒளிக்கதிர் தெரியுது. அந்த மாதிரி என்ன செய்யறாரு பகவானும் இந்த உலகம் முழுக்க எல்லா உயிரினங்கள்லயும் என்ன செய்யறாரு, உள்ளுக்குள்ள பரமாத்மாவா இருக்கிறாரு. காணும் இடம் எல்லாம் கண்ணனே அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலயும் நிறைஞ்சு விரிஞ்சு அவர் இருக்கிறாரு. ஆனா அதோட ஒரு பார்ட்டா அவர் இல்ல, ஏன்னா அவர் தான் படைப்பின் மூல காரணம் அப்படின்னு சொல்றாரு. இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா, அச்சிந்திய பேத அபேத தத்துவம், அததான் இங்க சொல்லி இருக்கிறாங்க. ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையில எல்லாம் நிறைய ஒற்றுமை இருக்கும். பாத்தீங்கன்னா அவரோட சக்திகள்லாம், அவர்கிட்ட என்னென்ன குணங்கள் இருக்கோ அது எல்லாமே நம்ம கிட்ட இருக்கும். ஆனா என்ன அளவுல கம்மியா இருக்கும். அதுதான் இங்க நம்ம சைத்தன்ய மகாபிரபு இங்க சொல்லி இருக்கிறாங்க, அச்சிந்திய பேதா அபேத தத்துவம்னு. அது மாதிரி பகவானுக்கும் நமக்கும் ஒற்றுமையும் இருக்கும், அதே சமயம் வேற்றுமையும் இருக்கும். ஒற்றுமைன்னா அவரோட குவாலிட்டி எல்லாம் நம்மள்ட்ட இருக்கும், ஆனா குவான்டிட்டி அளவுல வேறுபட்டு இருக்கும். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தினில் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னில் அமைந்துள்ளதை அறிவாயாக. இப்ப ஆகாயத்துல காத்து, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சதுல 2 பிரபஞ்சங்கள் இப்ப இருக்கிறதுலே மிகப்பெரிய பிரபஞ்சமா இருக்கிறது ஆகாயம். பஞ்சபூதங்கள்ல நமக்கு ஆகாயம் தான் இருக்கிறதுலே பெருசா தெரியும். அது ஒண்ணு. அதுலக்குள்ள காத்தும் இருக்கு, அந்த ஆகாயத்துக்குள்ள காத்தும் இருக்குது. அதுக்குள்ள இருக்கிற காத்த நம்மளால கண்ணுக்கு தெரியாது, ஆனா எப்போதும் அங்க காத்து இருக்குங்கிறத நம்மளால உணர முடியும். ஆனா 2ம் வானத்துலதான் இருக்குது, ஆனா ஒண்ணு தொட்டுக்காது. எப்படின்னா நம்ம பகவானும் நாமளும் ஒரே சக்தி, அவர்கிட்ட இருந்து தான் நம்ம பிரிஞ்சு வந்திருக்கிறோம். ஆனா நம்ம பகவான் என்ன செய்யறாரு, நம்மள்ட்ட விலகி இருக்கிறாரு. இந்த காத்தும் ஆகாயமும் ஒன்னோட ஒண்ணு எப்படி டச் இல்லாம இருக்குதோ அது போலவேதான் பகவான் நம்மளெல்லாம் படைத்தவரா இருந்தா கூட என்ன செய்வாரு, நம்மள்ல விலகி இருக்கிறாருங்கிறது இந்த இடத்துல சொல்றோம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. श्रीविद्या माताजी हरे कृष्ण. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण. प्रकृतिं स्वाम् अश्वत्य विसृजामि पुनयुन भूतग्रामं हिमं कृत्सनम् अव्यक्ष्यं प्रकृतो श्वता न समां तानि कर्माणि निबद्धन्ति धनञ्जय उदासीनवत् आसीनम् असक्तं तेषु कर्मसु. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன பகவான் சொல்லி இருக்கிறாரு அப்படின்னா, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது, எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது அப்படின்னு பகவான் சொல்றாரு. அதாவது முத பகவான் என்ன, இந்த ஜட உலகத்தை தோன்றும் போது ஃபர்ஸ்ட் ஜடசக்தி என்னன்னா மகத்தத்துவமா தான் வெளியில வருது. அதுக்குள்ள ஃபர்ஸ்ட் யார் வரா, முதல் புருஷ அவதாரம். ஆனா இங்க படுத்திருக்கிறார்களே பகவான் விஷ்ணு, அவர் வராரு காரண கடல்ல இருந்துட்டு. அவர் எண்ணற்ற அண்டங்களை என்ன செய்யறாரு, படைக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அவரு படைச்சதுக்கு அப்புறமா அவர்கிட்ட கர்ப்பகோதாயி விஷ்ணு வராரு. அவர் எல்லா பிரபஞ்சத்துக்குள்ளேயும் நுழைகிறாருன்னு நம்ம நேற்று பார்த்தோம். அந்த மாதிரி வரவர்கிட்ட க்ஷீரோகதாயி விஷ்ணு வராரு. இப்படி முதல்ல விஷ்ணு புருஷ அவதாரங்களா அந்த 3 விஷ்ணுகள்லாம் வெளியில வராங்க. நம்ம ஜீவாத்மாக்கள்லாம் எப்படி வரோம்னா, பகவானோட பார்வைப்பட்டு அந்த ஜட இயற்கை என்ன செய்யுது, கருவுறுதல். அந்த கருவுறுதல் மூலமா இந்த ஆத்மாவும் அந்த ஜடமும் சேர்ந்து என்ன ஆகுது அப்படின்னா பல்வேறு உயிர் வாழ்கள் இங்க உண்டாக்கப்படுது அப்படிங்கிறது இதுல சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா,
தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. அவருதான் எல்லாமே செயல்கள்லாம் செய்யறாரு. அவரு விருப்பப்படிதான் படைக்கப்படுது, அவரு விருப்பப்படிதான் காக்கப்படுது, அவர்தான் அழிக்கிறாரு, எல்லாமே செய்யறாரு. ஆனா அந்த செயல்கள் எதுவும் என்ன செய்யாது, என்னை பந்தப்படுத்தாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த பௌதிக செயல்களிலிருந்து நான் எப்போதும் விலகியே இருக்கிறேன். அவர் இதுல எல்லாம் என்ன செய்யறாரு, பங்கெடுத்துக்கிறது இல்ல. நம்ம செய்யற பாவ புண்ணியங்கள் என்ன ஆகுதுன்னா நமக்கு தானே தவிர பகவானுக்கு எதுவும் அதுல இது கிடையாது, கட்டுப்பட மாட்டாரு அவரு. இப்ப உதாரணமா இதுக்கு என்ன சொல்லலாம்னா, ஒரு நீதிபதி என்ன செய்யறாரு, கோர்ட்ல நீதிபதி ஒரு குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுப்பாரு. ஒருத்தருக்கு என்ன கொடுப்பாரு, மரண தண்டனை கொடுப்பாரு. ஒருத்தருக்கு என்ன கொடுக்குறாரு, சிறை தண்டனை கொடுப்பாரு. ஒருத்தருக்கு அபராதம் கட்டுங்க, 10,000 ரூபாய் பணம் கட்டுங்க அப்படிம்பாரு. ஏன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா அவர் தீர்ப்பு சொல்றாரு அப்படின்னா, அவங்க ஒவ்வொரு விதமான தவறு செஞ்சிருக்கிறாங்க. அந்த தவறுக்கேற்ற தீர்ப்பு அவர் சொல்றாரே தவிர அவர் பாரபட்சம் பாக்குறது இல்ல. அவரு அவரு நியாயமா திராஸ் தான் பார்த்திருப்போம். அந்த திராசு இருக்கும். அது மாதிரி நியாயத்தை தான் அவர் வழங்குறாரு. அது மாதிரிதான் பகவான் என்ன செய்யறாரு, இங்க நாம என்னென்ன செயல்கள் செய்யறோமோ அதுக்கு தகுந்த பலன்களை பகவான் நமக்கு கொடுக்கிறாரே தவிர அவரு நம்மள்ட்ட தன்னோட மக்கள்கிட்ட அவர் பாரபட்சமே கிடையாது. நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வாழ்க்கை கிடைக்குது அப்படிங்கிறது இதுல சொல்லப்படும். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। भागवत गीता माताजी। हरे कृष्ण। नाना माताजी। हेलो। हाँ यस माताजी। हरे कृष्ण माताजी। मायत मयात् येष्णे प्रकृतिः सूयते ससराचरं हेतुनानेन कौन्तेय जगत् विपरिवर्तते। ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றையெல்லாம் உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது அப்படின்னு இதுல பகவான் சொல்றாரு. அதாவது எல்லாமே அவரோட விருப்பப்படிதான் நடக்குது. நம்ம படிச்ச வரையிலும் ஒரு நம்ம என்ன செய்வாரு, நம்ம ஜட இயற்கை, அதாவது இந்த மெட்டீரியல் நேச்சர் தான் நமக்கு தாய், பகவான் தான் தந்தை. அவர்கிட்ட இருந்துதான் விதைகள்லாம் வருது. அவரோட பார்வைப்பட்டு இந்த ஜட இயற்கை கருவுறுது. அதன் மூலமா நாம என்ன பண்றோம், நம்ம பிறவியில செஞ்ச கர்மங்களுக்கு தகுந்த மாதிரி, நம்மளோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு ஒரு உருவம் கிடைக்குது. அது நம்ம மேல் மூலமா, அதாவது மனித இனத்திலயும் இருக்கலாம், மிருக இனத்திலயும் இருக்கலாம், விலங்குகள், பறவைகள், தேவர்கள்னு எந்த ஒரு இதுவாக கூட நம்ம இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் ஒரு விதத்துல பகவான் காரணம் படைக்கிறதுக்கு. ஆனா முழுசும் அவரே காரணம் கிடையாது. நம்மளோட செயல்கள்னாலதான் நமக்கு இந்த ஒரு வடிவம் கிடைக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்கு உதாரணமா ஒரு பூ எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு பூ வாசனை உள்ள ஒரு பூ பக்கத்துல இருக்குன்னு வச்சுங்க. அதோட வாசனையினால நம்ம என்ன செய்வோம், பக்கத்துல அந்த பூ இருக்கு அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும். ஆனா அந்த பூ வேற, அந்த வாசனை அங்கிற அந்த இது தன்மை வேற, ரெண்டும் தனித்தனி. அது போலதான் பகவான் இந்த உலகத்தை படைக்கிறாரு. ஆனா இந்த உலகத்துல நடக்கிற செயல்களுக்கெல்லாம் அவரு பந்தப்பட மாட்டாரு. அதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா நாம தான். நம்மளோட செயல்கள் மூலமாவும் ஜட இயற்கையினாலையும் தான் நம்ம என்ன செய்யறோம், இதெல்லாம் இருக்கும். பகவான் நம்மளை படைச்சிட்டு விலகி நின்று வேடிக்கை பாக்குறாரு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। भामिनी माताजी। हरे कृष्ण। अजानन्ति मूढा मानुषं धनम् आश्रितं परं भावम् अजानन्तो मम भूतं महेश्वरम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, அவஜானந்தி மாமூடா, மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். இந்த படத்துல பாத்தீங்கன்னா, அவங்க ஒருத்தர் பகவானை கும்பிட்டுக்கிட்டு வணங்கிட்டு இருப்பாரு. இன்னும் 2 பேரும் என்ன செய்யறாங்க, அவங்க பகவானை நம்பல. அதனால அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க ஒரு சாதாரண மனிதர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. மனிதரை போல அவர் என்ன செய்யறாரு, தோற்றம் எடுக்கிறாரு. இந்த பூ உலகத்துல கிருஷ்ணரா பிறக்கும் போது அவர் மனித உருவுல வராரு. ஆனா அதை எத்தனை பேரால புரிஞ்சுக்க முடியுது?
நிறைய பேரால புரிஞ்சுக்க முடியல. புரிஞ்சுக்காததுனால அவங்க என்ன செய்யறாங்க, அவரை வந்து ஏளனம் பண்றாங்க. அதாவது கிண்டல் பண்றாங்க. பகவானை வந்து புரிஞ்சுக்கலன்னா கூட பரவாயில்ல, அவரை வந்து கிண்டல் பண்ற அளவுக்கு அவங்களோட முட்டாள்தனமான இது தோற்றம் இருக்குது. அவரு ஆனா வந்து உண்மையிலேயே வந்து பகவான். ஏன்னா அவரு ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாரு, 4 ரூபத்தோட தான் வசுதேவர் தேவிக்கு முன்னாடி காட்சி கொடுக்கிறாரு. அப்புறமும் அவர் என்ன செய்யறாரு, நிறைய விஷயங்கள் வந்து அவர் குழந்தையில பருவத்துல வந்து என்ன செய்யறாரு, நிறைய அரக்கர்கள் எல்லாம் அழிக்கிறாரு. பூதனைய கொல்றாரு, சகடாசுரனை கொல்றாரு, கோவர்த்தனகிரியை தூக்குறாரு, காளிங்கனை வதம் பண்ற இது விரட்டுறாரு, அவர் தலையில ஏறி நடனாடுறாரு. இதெல்லாம் வந்து சாதாரண ஒரு மானிட பிறவியால செய்ய முடியுமா? நிச்சயமா செய்ய முடியாது. நாம அவர் செஞ்ச செயல்கள் எதுவுமே அவர் வந்து நமக்கு பகவான்கிறத உணர்த்துறதுக்காக தான் அவர் செய்யறாரு. ஆனா அதையுமே அவங்க என்ன செய்யறாங்க, மூடர்கள் அடுத்த மக்கள் வந்து அவரை வந்து புரிஞ்சுக்கல. அவரு ஆனா அவர் எப்படிப்பட்டவரு, சச்சித் ஆனந்த ரூபம். அதாவது நித்தியமும் ஆனந்தமும் அறிவும் உடைய அவரோட உருவம். அப்படிப்பட்ட ஒரு திவ்ய மேனி அவர் படைச்சவரு. அத வந்து புரிஞ்சுக்காதனால அவங்க என்ன செய்யறாங்க, அவரை வந்து வணங்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் வந்து இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கீதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. मोहश मोह कर्माणो मोह ज्ञान विसेदसः रहस्यम् आसुरीं चैव प्रकृति मोहिनां क्रियतः। ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता இதுல जी। என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த அசுரத்தனமான மக்கள் வந்து எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். அவர் வந்து குருஷேத்திர போர்க்களத்துல வந்து பகவான் என்ன செய்யறாரு, அர்ஜுனனுக்கு வந்து ஒரு நண்பனா வராரு, ஒரு சாரதியா வந்து அவரை தேர் ஓட்டுறாரு. ஒரு திறமை மிக்க அரசியல்வாதி எப்படி செயல்படுவாங்களோ அது போல வந்து என்ன செய்யறாரு, பாண்டவர் பக்கம் ஜெயிக்கிறதுக்கு நிறைய சூழ்ச்சிகள் எல்லாம் அவர் செய்யறாரு. அந்த மாதிரி இருக்கிற வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் யாரு, இந்த முட்டாள்களால புரிஞ்சுக்க முடியாது. அவங்க எல்லாம் வந்து குழம்பி இருக்கிறாங்க. அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன. அதனால அவங்க என்ன செய்யறாங்க, பகவானை வணங்காததுனால அவங்களோட வாழ்க்கை வந்து வீணடிக்கப்படுது. இந்த வேத சாஸ்திரங்கள்ல வந்து அவங்கள வந்து அந்த அறிவும் அவங்களுக்கு கிடையாது, பகவானை பற்றிய ஞானமும் கிடையாது, அவரை பத்தி கேட்கவும் விரும்ப மாட்டாங்க. இந்த ஸ்மிருதின்னு எல்லாம் சொல்லப்பட்டிருக்குல்ல, அதுல எல்லாமே வந்து அவங்களால ஈடுபட முடியாது. அதனால அவங்க என்ன செய்யறாங்க, தன்னோட வாழ்க்கைய வந்து வீணடிச்சுட்டு திரும்பவும் இந்த உலகத்துல வந்து பிறந்து பிறந்து மறைஞ்சுக்கிட்டு இருக்க அந்த ஒரு நிலைக்கு வர்றாங்கன்னு இதுல சொல்றது. ஹரே கிருஷ்ணா. ரேணுகா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। महात्मानस्तु मां पार्थ दैवीं प्रकृतिम् आश्रिताः भजन्त्यनन्यमनसो किञ्ज्ञात्वा भूतादिम् अव्ययम्। राधे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து நம்ம குழப்பவாதிய பார்த்தோம். இப்ப வந்து யார பத்தி சொல்லி இருக்குது, இது வந்து மகாத்மாக்களை பத்தி சொல்லி இருக்கிறாங்க. ஒரு குழப்பமடையாத மகாத்மாக்கள் என்ன செய்வாங்க, தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர் யார்கிட்ட பாதுகாப்பா இருக்காரு, தெய்வீக உணவர். இந்த படத்துல பாத்தீங்கன்னா இங்க யார் இருக்காருன்னா மாதவேந்திர பூரி. அவரு வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபுவுக்கு வந்து முன்னாடி குருவா இருந்தாரு. ஈஸ்வரபுரி அது மாதவேந்திரபுரி 2 பேருமே அவங்களுக்கு வந்து குருவா இருந்தவங்க. அப்படிப்பட்ட அந்த ஞானி என்ன செய்யறாரு அப்படின்னா, பகவானோட பாதுகாப்புல இருக்காரு. இது வந்து இதுக்கு ஒரு கதை கூட இருக்குது. பாலை திருடி கொண்டு வந்து இவருக்கு கொடுப்பாரு. அந்த சுவாமி பேர் வந்து கோபால்னு வரும். அவர் என்ன செய்யறாரு, இவர் பசியோட உட்கார்ந்துட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை இவர் உச்சரிச்சுட்டு இருப்பாரு. பகவானே வந்து என்ன செய்யறாரு, இவர் பசியோட இருக்கிறாருன்னு ஒரு சொம்பு நிறைய பாலை கொண்டு வந்து, இங்க என்ன ஒரு இடைச்சிறுவன் மாதிரி வந்து வேஷத்துல, என் பேரு கோபால் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலை குடிச்சிட்டு பத்திரமா வச்சுங்க, பாத்திரத்தை நான் வந்து வாங்கிக்கிறேன்னு போயிடுவாரு. அந்த மாதிரி தெய்வீக இயற்கையின் பாதுகாப்புல இருக்கிறாங்க யாரு, மகாத்மாக்கள். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷவனாகவும் அறிவற்றவனாகவும் அறிந்து
எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். அவங்க என்ன செய்வாங்க, எப்போதும் பகவானையே நினைச்சுக்கிட்டு சதா சர்வ காலமும் அவருதான் முழு முதற் கடவுள் அப்படிங்கிறத உணர்ந்து அவரோட பக்தி தொண்டிலேயே எப்போதும் ஈடுபடுவாங்கன்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी। श्रीदेवी माताजी हरे कृष्णा। श्रीदेवी श्रीदेवी माताजी। ओके, श्रीविद्या माताजी நீங்க வாசி। हरे कृष्ण माताजी। सततं कीर्त्यन्तो मां यतञ्च शत्रुटवर्ता नमस्यन्तस्य मां भक्त्या नित्ययुक्ता उपासते। हरे कृष्ण माता। ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க, எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன், அதுதான் திருட வரதா அப்படின்னு வந்திருக்கு, திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். இப்ப பார்த்தோம் இல்லையா, மாதவேந்திர பொறிமருக்கு அந்த மகாத்மாக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, எப்போதும் பகவானை பத்திய கீர்த்தனத்துலதான் ஈடுபடுறாங்க. இங்க பிரபுபாதா போட்ட கூட இருக்கு, நம்ம குரு ஆச்சாரியார் அவர் என்ன செய்யறாரு, பகவானை பத்திய கீர்த்தனத்துல ஈடுபட்டிருக்கிறாரு. அவர் சுத்தி சீடர்கள்லாம் என்ன செய்யறாங்க, எல்லாரும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லிட்டு பகவானை கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்போதும் திடமான உறுதியோட 24/7 அந்த மாதிரி 24 மணி நேரமும் என்ன செய்யறாங்க, அவரு பகவானை பத்தியே நினைச்சுட்டு அவரை போய் வந்தனம் செஞ்சுட்டு அவங்க எல்லாம் நித்தியமா தினந்தோறும் எப்படி வழிபடுறாங்க அப்படின்னா உறுதியோட வழிபடுறாங்க, நம்பிக்கையோட வழிபடுறாங்க. இந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கவங்கதான் மகாத்மாக்கள் சொல்லப்படுது. அவங்க என்ன செய்வாங்க, இந்த 9 விதமான பக்தி தொண்டு பார்த்தோம் இல்லையா, அந்த பக்தி தொண்டுல என்னென்ன முடியுதோ அதெல்லாம் அவங்க ஈடுபடுவாங்க. அதுவும் இல்லாம என்ன ரசம், 5 விதமான ரசங்கள், சாந்த ரசம், சக்கிய ரசம், தாசிய ரசம், வாத்சல்ய ரசம், அப்புறம் மாதுரிய ரசம். அந்த 5 விதமான ரசங்கள்ல ஏதாவது ஒரு ரசத்துல பகவான என்ன செய்வாங்க, தன்னோட நண்பனா காதலனா பெற்றவர்களா நினைச்சு என்ன பண்றாரு, அவர் பகவானை வழிபடுறாங்க. அவங்க நித்தியமா என்னை வழிபடுகிறார்கள் அப்படின்னு பகவானிட்ட சொல்லியிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा भगवद गीता माताजी। हरे कृष्ण माताजी। पिता हम अस्य जगतो माता दाता पितामहः वेद्यं पवित्रम् ओंकार ऋक्साम यजुर्येव च। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே. ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே அப்படின்னு பகவான் சொல்லியிருக்கிறாரு. நம்மளோட தாயும் தந்தையும்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இப்ப நம்ம நம்மளோட உண்மையான தாயை நீங்க நினைச்சுக்கலாம். உங்களோட தாய், உங்களோட தந்தை, உங்களோட பாட்டனார் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் பகவான் கிருஷ்ணர் நான் தான் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாரு, ஏன்னா அவர் எல்லா உயிர்களுக்குள்ளேயும் அவர் என்ன பண்றாரு, அவர்தான் பரமாத்மாவா இருக்கிறாரு. அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், நம்மளோட தாய் தந்தை பாட்டனார்கள் எல்லாம் நம்ம என்ன பண்ணணும், கிருஷ்ணரா நினைச்சு அவங்கள நம்ம வழிபாடு பண்ணணும், அவங்கள மரியாதை கொடுக்கணும். அததான் பகவான் இங்க சொல்லி இருக்கிறாரு. அப்புறம் தூய்மைப்படுத்தக்கூடிய வேத அறிவும் நான் தான். அதாவது ரிக் சாம, அதாவது ரிக் சாம யஜுர், அந்த 3 வேதங்களை என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா, அதர்வன வேதத்தை விட்டுருவாங்க. அந்த 3 வேதங்களுமே திரிவேதா அப்படின்னு சொல்லுவாங்க. அத 3 படிச்சவங்க யாரும் இருந்தாங்க, திரிவேதின்னு கூட சொல்லப்படுவாங்க. அதுவும் நான் தான் அப்படின்னு பகவான் சொல்றாரு. அப்புறம் ஓம், அந்த தூய்மைப்படுத்தக்கூடிய அந்த பொருளா இருக்கக்கூடிய அந்த ஓம், எல்லா விஷயங்கள்லயும் நம்ம ஓம்னு சொல்லிதான் நம்ம ஆரம்பிப்போம். அந்த ஓம் தெய்வீக சப்தமும் நான் தான் அப்படின்னு பகவான் பகவானுடைய பெருமைகளை பத்தி இதுல சொல்லிட்டு இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. बामणी माताजी हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। ஹரே आदिर वर्धा प्रभु साक्षी निवास शरणं सुप्रत प्रभव प्रलय स्थानं निदानं बीजम अव्ययम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது அடுத்து படிச்சிருங்க. तबाम्यहम् अहं वर्षं निगृहणां युत्सृजामि
च अमृतं सैव मृष्य च सत् असत्साहम् अर्जुन. हरे ஹரே कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு பகவான்? கதீர். கதீர்னா என்ன? இலக்கு. வந்து நம்ம வந்து என்ன சொல்லுவோம், எனக்கு எனக்கு யாரு கதியா இருக்கா, என்ன உன்னை விட்டா எனக்கு கதி இல்லை அப்படின்னு பகவான்கிட்ட கூட போய் வேண்டும், உன்னை விட்டா எனக்கு யாரும் கதி இல்லப்பா அப்படின்னுட்டு. கதின்னா என்னன்னா இலக்கு. நம்மளோட அடைய செல்லக்கூடிய, நம்ம செல்ல விரும்பும் இலக்கு எது, நம்மளோட அல்டிமேட் கோல் என்ன அப்படின்னா பகவான் அந்த கிருஷ்ண உலகத்துக்கு போகணுங்கிறதா நம்மளோட கோலா இருக்கணும். அதுதான் அவர் வந்து இங்க சொல்றாரு. நான் தான் இலக்கு, காப்பவன் நான் தான், வந்து எல்லாரையும் காக்கக்கூடியவன். தலைவன் யாரு? நான் தான் தலைவன். சாட்சி, நம்ம உள்ளுக்குள்ள இருந்துட்டு நம்மளோட மனசுக்குள்ள பரமாத்மாவா இருந்துகிட்டு நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் என்ன செய்யறாரு? சாட்சியா இருக்கிறாரு. அப்புறம் வசிப்பிடம். இப்ப சந்திரலோகம், இந்திரலோகம் எல்லாம் நிறைய லோகங்கள்லாம் இருக்கு இல்லையா? எல்லா லோகங்கள்லயும் நம்ம போய் சென்று அடைவோம். வசிக்கிறதுக்கு இடமா சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த தேவர்களை வழிபட்டு அங்க கூட போவாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடம் இந்த பூலோகம், அந்த மாதிரி எல்லாமே நான் தான். எல்லாருக்கும் அடைக்கலம் நான் தான். எல்லாருடைய வந்து சுக்ருதம் சர்வபூதானாம் அப்படின்னா என்ன, நாம வந்து இதுல இல்ல, அந்த வேற இடத்துல வரும். அது எல்லாருக்கும் என்ன, நெருங்கிய நண்பனா இருக்கக்கூடியவரு. நானே படைப்பு. அவர் தான் என்ன செய்யறாரு? படைக்கிறாரு, அழிக்கிறாரு, காக்குறாரு, தங்கும் இடமா இருக்கிறாரு. நித்தியமான விதை அவர்கிட்ட இருந்தா நம்ம எல்லாம் வந்தோம். பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா நம்ம எல்லாம். அதனால என்ன செய்யறோம், அவர் தான் விதையாவும் நமக்கு இருக்கிறாருன்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன். இப்ப வந்து சூரியன் வந்து நமக்கு வந்து சூடு கொடுக்குது. அந்த சூரியனுக்கு வெப்பத்தை கொடுக்கறது யாருன்னா பகவான். அது மாதிரி மழை, மழை காலத்துல மழை பெய்யுது. அந்த மழை எங்க இருந்து வருது அப்படின்னா பகவானோட கொடுப்பவனும் தடுப்பவனும் நானேன்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன, அவர் தான் வந்து இந்த மழையை வந்து நமக்கு வேணும்னா கொடுக்குறாரு, வேண்டாம்னா தடுத்து நிறுத்துறாருன்னு தெரியுது. நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே. இப்ப வந்து மரண உருவத்துலதான் வந்து நீ குருஷேத்திர போர்க்களத்துல காலம் நானேன்னு சொல்லுவாரு 11வது சாப்டர்ல. அந்த கால ரூபத்தை எடுத்து என்ன செய்யறாரு, இங்க இருக்க அதர்மிகள் எல்லாம் வந்து அழிக்கிறதுக்காக அவர் வந்திருக்கிறாரு. அப்புறம் ஜடம் சேதனம். ஜடம்ங்கிறது உயிரற்றது, சேதனம்ங்கிறது உயிர் உள்ளது. இரண்டிலும் என்ன, இரண்டும் எண்ணில் உள்ளன. பகவான்கிட்ட தான் ரெண்டும் இருக்கு. பகவானும் அது உள்ளெல்லாம் இருக்கிறேன் அப்படின்னு இங்க சொல்லப்படுறாங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. गीता माताजी. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. त्रैविद्या मां सोपपाह बोधपापा ज्ञानिष्ठा स्वर्गतिं प्रपद्यन्ते ते पुण्यमासाद्य सुसेन्द्रलोकम् अश्नन्ति दिव्यान्ति देवभोगात्. हरे कृष्ण माताजी. நெக்ஸ்ட் படிச்சிருங்க மாதாஜி. 21. படிக்கிறேன் மாதாஜி. ते तं भुक्त्वा स्वर्गलोकं विशालं शुने पुण्यमध्यलोकं विशन्ति एवं तृतीयमनु प्रपन्ना कथा कथं कामकामा लभते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திரைவித்யா சொன்ன இல்லையா? திரைவித்யா அப்படின்னா திக்யஜுர் சாம வேதம். அந்த 3 வேதங்களை தான் வந்து இங்க திரைவித்யான்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த 3 வேதங்களை யார் அவங்க படிக்கிறாங்களோ அவங்க திரிவேதின்னு சொல்லப்படுறாங்க. அததான் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல எடுத்தோன்னா திரைவித்யா மாம் அப்படின்னு வருது. ஸ்வர்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். அதாவது வேதங்களை படிக்கிறவங்க எல்லாம் எதுக்காக படிக்கிறாங்க அப்படின்னா, முக்காசி சொர்க்கலோகத்துல போய் அதை அங்க வந்து சுகத்தை அனுபவிக்கணும், சோமரசம் பருகி சுகமடையணும்னு செய்யறாங்க. ஆனா வந்து அது வந்து உண்மையான இது தேவை கிடையாது. வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் என்னது, வேதங்களோட அந்த மலர் சொற்கள் அதுல வந்து அவங்க கவர்ச்சி அடைகிறாங்க. அதை கவர்ச்சி அடைஞ்சு அதை வந்து தேவர்களை வழிபட்டு அதை பலனை வந்து அவங்க அடைகிறாங்க. இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றன. இந்த மாதிரி வேதங்களை படிக்கிறதுனால அவங்களோட பலன்கள் என்ன கிடைக்குதுன்னா புண்ணியம் கிடைக்குது. அந்த புண்ணியத்தினால அவங்க மேல் உலகங்களுக்கு போய் அந்த புண்ணியங்கள் எல்லாம் அனுபவிக்கிறாங்க. ஆனா அது நிரந்தரமா அப்படின்னு கேட்டா இல்ல. ஏன்னா
வேதங்கள்ல முன்னாடி இதெல்லாம் கொடுத்துருக்கு. ஆனா வேதங்களோட உள்கருத்து என்னன்னா பகவானை வணங்கணும், கிருஷ்ணரை வணங்கணுங்கிறதுதான் உள்கருத்து. அதை யாருமே புரிஞ்சுக்காம இந்த சுகங்களை அனுபவிக்கிறதுக்கான வழியை மட்டுமே அவங்க படிச்சுட்டு என்ன செய்யறாங்க, மேல் உலகங்களுக்கு போய் சுகங்களை அனுபவிக்கிறாங்க. அதனால அடுத்த ஸ்லோகத்துல என்ன கொடுத்துருக்கு, ஸ்வர்கலோகத்தில் பரந்த சுகத்தை அனுபவித்துட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்களை தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கின்றனர். ஏன் அது மாதிரி மரண உலகல்ல விழணும்? அவங்க புண்ணியமா தானே செஞ்சாங்க, வேதங்களை தானே படிச்சாங்க, ஏன் அவங்க திருப்பி இங்க வரணும் அப்படின்னா வேதங்களை அவங்க முழுமையா புரிஞ்சுக்கல. மேலோட்டமா அதுல அந்த பலன் கொடுக்கக்கூடிய அந்த கர்மகாண்டா பகுதியை மட்டுமே அவங்க படிச்சு முடிச்சுட்டு மேல் உலகங்களுக்கு போயிடுறாங்க. புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினையே அடைகின்றனர். அதுல பகவான் சொல்லிட்டாரு. வேதங்கள்ல இன்னும் உள்கருத்து என்ன அப்படிங்கிறத அவங்க படிக்கல. அதனால என்ன செய்யறாங்க, இங்க ஒரு படம் இருக்கு, இங்க ஒரு ராட்டினம் இருக்கு, அந்த ராட்டினம் என்ன செய்யுது, சுழலும் போது கீழே இருந்து மேல போகுது, மேல இருந்து மறுபடியும் கீழே வருது, கீழே இருந்து மேல போகுது, மேல இருந்து கீழே வருது, இப்படியே ரவுண்டா சுத்திக்கிட்டே இருக்குது. அப்படிதான் நம்ம என்ன செய்யறோம், வேதங்களை படிச்சுட்டு மேல் உலகங்களுக்கு போறது, அந்த புண்ணியம் முடிஞ்சோடனே கீழே மறுபடியும் வீழ்ச்சி அடைகிறது, பூ உலகத்துல பிறக்கிறது. இதுதான் இந்த ராட்னா மாதிரி இருக்கு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த சைக்கிள் பாத்தீங்கன்னா என்ன செய்யறாங்க, மேல் உலகத்துல இருந்து கீழே சைக்கிள் இப்ப இறங்கி வருது, இந்த சைக்கிள் மேல் உலகத்துக்கு ஏறுது. இதுதான் நம்மளோட என்ன செய்யுது அப்படின்னா, நம்ம வேதங்களை அதோட உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்காம நம்ம படிச்சுட்டு நம்ம மேற்குலக சொர்க்கத்துக்கு போறது இந்த செயல்களுக்கு உதாரணமா இங்க கொடுத்துருக்காரு. புனரவி மரணம், புனரவி ஜனனம். இதுதான் நம்ம இந்த வேதங்கள்ல சொல்லப்பட்ட இந்த விஷயங்களை கடைபிடிக்கிறவங்களுக்கு இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது இங்க கொடுத்துருக்காங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரேணுகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராதே கிருஷ்ணா. அனன்யாஷ்சிந்தயந்தோ மாம் ये जनाः पर्युपासते तेषां नित्याभियुक्तानां योगक्षेमं वहाम्यहम्. ஹரே கிருஷ்ணா. ஆனா இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லி இருக்கிறாங்க, எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு பகவானை மட்டுமே நினைச்சுக்கிட்டு களங்கமற்ற தூய அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களுக்கு இருப்பவற்றை காத்தும் நான் அருள் பாலிக்கிறேன் அப்படின்னு பகவான் இதுல சொல்லி இருக்கிறாரு. அதாவது 24 மணி நேரமும் என்ன செய்யணும், பகவானையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அப்படிப்பட்ட பகவான் நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த யாருக்கு அவங்களுக்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, பகவான் என்ன செய்யறாரு, அவங்களுக்கு என்ன வேணுமோ தேவைய அந்த தேவையை அவரே நிறைவேற்றுவாரு. அவங்கள்ட்ட என்ன இருக்கோ அதை அவரே காப்பாத்துவாரு. இந்த இடத்துல நம்ம சுதாமா ஒரு உதாரணமா கொடுக்கலாம். குச்சேலர் அவர் என்ன செய்யறாரு, அவர் எப்போதும் பக்தியோட அவர் என்ன வழிபடுறாரு பகவானை. எப்போதும் 24 மணி நேரமும் பகவானை நினைச்சு அவரு ரெண்டு தான் இருந்தாலும் அவர் கிருஷ்ணர் பகவான் அப்படிங்கிறத உணர்ந்தவர். அதனால 24 மணி நேரமும் என்ன செய்வாரு, அவர் பக்தியோட இருப்பாரு. அவரை ஒரு தடவை அவர் பார்க்க வந்தப்ப கூட ஒரு அவள் கொண்டு வர்றாரு. அந்த அவளை கூட என்ன செய்யறாரு, பகவானுக்கு கொடுக்க வெக்கப்பட்டுக்கிட்டு, ஏன்னா அங்க அப்படியே ஐஸ்வர்யங்கள் நிறைஞ்சிருக்கு துவாரகா. அதை பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப வெக்கமா ஷேமாயிடுது. தன்னிட்ட வெறும் கேவலம் அவள் தான் இருக்கா, அதுவும் இரவ வாங்கிட்டு வந்து அவள் பக்கத்து வீட்டுல கொஞ்சம் கடனா வாங்கிட்டு வந்த அவள், அதை அவருக்கு கொடுக்க வெக்கமா இருக்குது. அதனால என்ன செய்யறாரு, அதை கூட அவர் கொடுக்காம மறைச்சு வச்சுக்கிறாரு. ஆனா பகவான் விடுவாரா, அதை புடுங்கி வாங்கி ஒரு வாய் எடுத்து அவர் சாப்பிட்டுட்டு, ஆஹா எப்பேற்பட்ட அமிர்தம் மாதிரி இருக்கு, என்னோட அண்ணி கொடுத்த அவளு அப்படின்னு சொல்லி அவர் ஆஹா ஓகன்னு சந்தோஷப்படுவாரு. அதை அனுபவிப்பாரு பகவான். அதை அனுபவிச்சு சொல்லும் போது அந்த குசேலருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவருக்கு நம்மளோட அவளை பகவான் சாப்பிடுறாரு அப்படின்ட்டு. அந்த இன்னொரு புடி எடுக்கும்போது லட்சுமி தாயார் என்ன பண்ணுவாங்க, அவர் கையை பிடிச்சு தடுத்துடுவாங்க. அதை எதுக்காக தடுக்கிறாங்கிறது அப்புறமும் தான் தெரியும். அது பகவானுக்கு புரியும் எதனால தடுக்கிறாங்கன்னா. ஏன்னா இவர் ஒரு புடி அவள் சாப்பிட்டதுக்கே அந்த குசேல இருந்த அந்த ஊரே என்ன செய்யுது, சொர்க்கபுரி மாதிரி மாறிடுது. அவரோட வீடு குடிசை வீடு இருந்ததெல்லாம் மாளிகையா போய் அவங்க மனைவியெல்லாம் என்ன செய்வாங்க, ஆடை அணி ஆபரணங்களோட பிரமாதமான ஒரு வசதி உள்ள ஃபேமிலியா மாறிடும் எல்லாமே அங்க. ஏன்னா அவரோட அவள்ல ஒரு குடி சாப்பிட்டதுக்கே இவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் நடக்குது. பகவான் காருண்யம் மிக்கவர், கருணை கடல்.
வேண்டியவற்றை கொடுப்பாரு. யாருக்கு என்ன தேவையோ அதை வந்து அவர் வந்து என்ன செய்வாரு, கொடுப்பாரு. அவங்கள்ட்ட என்ன இருக்கோ அதை வந்து பத்திரமா காவந்து பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு இதுல சொல்லுது. யாருக்கு அப்படின்னா அனன்யா சிந்தையந்தோமாம், எப்போதும் பகவான 24/7 வந்து வணங்குறவங்களுக்கு தான் வந்து இது சொல்லப்பட்டிருக்குது. அப்படி வந்து கலங்கமற்ற பக்தி இருக்கிறவங்களுக்கு பகவான் என்ன செய்வாரு, அந்த அளவுக்கு நம்மளுக்கு கருணையா மழையை பொழிவாரு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। श्री विद्या माताजी हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। अनन् येहाप्यन्य देवता भक्ता यजन्तो शक्त्यान्विताः तेऽपि माम् एव कौन्तेय यजन्ति पूर्वहम्। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க, மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். குந்தியின் மகனே, ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். இப்ப வந்து நம்ம என்ன செய்வோம், பகவான் தான் முழுமுதற் கடவுள்னு தெரியாம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், தேவர்களை இப்ப வந்து நம்ம பிரம்மனை வணங்கலாம், சிவபெருமானை வணங்கலாம், முருகனை வணங்கலாம், அம்பிகையை வணங்கலாம். நம்ம வந்து மற்ற தேவர்கள் எல்லாம் நம்ம வந்து வணங்கிட்டு இருக்கோம் இல்லையா. அது எல்லாமே அதோட பலன் எல்லாம் எங்க போகுது அப்படின்னா பகவானுக்கு தான் போகுது. இங்க படத்துல கூட பாத்தீங்கன்னா இங்க சரஸ்வதி எல்லாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து நமக்கு கல்வி வேணும் அப்படின்னு போய் சரஸ்வதியை கும்பிடுவோம். நமக்கு நோய் தீரணும்னுட்டு சூரிய பகவானை கும்பிடுவோம். அது எதுவுமே என்னது சரியான வழிபாடு இல்ல, தவறான வழிபாடுன்னு பகவான் இங்க வந்து சொல்லியிருக்கிறாரு. ஏன் வந்து அது தவறான வழிபாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து பகவான் தான் அந்த தெய்வங்கள்லாம் வந்தது. நம்ம யாரை வணங்குறோம், இப்ப முருகனையோ இல்ல தேவியோ, பராசக்தியோ இல்ல துர்க்கையோ அல்லது சரஸ்வதியோ சூரியனையோ யாரை நம்ம வணங்கினாலும் அவங்க எல்லாம் எங்க இருந்து வந்தாங்க அப்படின்னா பகவான்கிட்ட இருந்து வந்தவங்கதான். அவங்களும் நம்மளை போல பகவானோட பார்ட் அண்ட் பார்சல். அது மாதிரி இருக்கும்போது நம்ம நேரடியா பகவானை வணங்காம நம்ம இவங்களை வணங்குறது எப்படி இருக்குன்னா, ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்தோட வேருக்கு நம்ம தண்ணி ஊத்தாம ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு கிளைக்கும் போய் நம்ம தண்ணி ஊத்தினா அது எப்படிப்பட்ட செயல். நம்மளோட முட்டாள்தனம், மூடர்கள் தான் அந்த வேலையை செய்வாங்க இல்லையா. ஒவ்வொரு இலைக்கும் கிளைக்கும் யாராவது தண்ணி ஊத்துவாங்களா, வேருக்கு தானே தண்ணி ஊத்தணும். வேருக்கு ஊத்துற தண்ணி வந்து அந்த மரம் முழுக்க எல்லா இடத்துக்கும் போய் சேரும். அது மாதிரி பகவானுக்கு நம்ம தொண்டு செய்யறதெல்லாம் வந்து மற்ற தேவர்களுக்கும் போய் அடையும். அது இன்னொன்னு சொல்லணும்னா வயிற்றுக்கு உணவளிக்கணும். அது போலதான் அது வந்து நம்மளோட உறுப்புகள்லாம் என்ன செய்யும், வேலை செய்யும். இத மாதிரி வந்து நம்ம வந்து இதை உணரணும். அவங்க எல்லாம் யாரு அப்படின்னா பகவானோட அங்கங்களா இருக்கிறவங்க தேவர்கள்லாம். அதனால என்ன செய்யணும், அவங்களுக்கு வந்து அவங்க எப்படின்னா பகவான் என்ன சொல்றாரோ அததான் வந்து இவங்க வந்து செய்யறாங்க. அவரோட கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சுதான் அவங்க எல்லாம் ஒரு ஒரு ஆபீஸ்ல ஒரு ஆபீசர் இருக்காருன்னா அவருக்கு கீழே என்ன செய்வாங்க, நிறைய வேலை பார்க்கறவங்க இருப்பாங்க இல்லையா. நம்ம என்ன செய்யணும், நேரா ஆபீசர்கிட்ட தான் போய் நம்மளோட கோரிக்கையை கொடுக்கணும். இவங்ககிட்ட எல்லாம் கொடுத்தா என்ன ஆகும், இவங்க அங்க பாஸ் பண்ணுவாங்க, அவ்வளவுதான் இவங்க செய்வாங்க. அது மாதிரிதான் தேவர்கள் என்ன செய்யறாங்க, நம்ம செய்யறது வந்து அங்க பாஸ் பண்றாங்க, பகவான்கிட்ட பாஸ் பண்றாங்க. பகவான் வந்து இதை கொடு அப்படின்னு சொன்னாதான் அவங்க வந்து என்ன செய்யறாங்க, நமக்கு அவங்க வந்து அந்த விஷயங்களை நமக்கு வந்து இது கொடுக்குறாங்க, நமக்கு தேவைகளை வந்து அவங்க நிறைவேற்றுறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல இருந்து நம்ம இந்த கீதையை படிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யணும் முக்கியமானா, தேவ வழிபாடை விட்டுட்டு பகவான் கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுளுங்கிறத உணர்ந்து அவரை வணங்க ஆரம்பிக்கணும். அதுதான் முக்கியமா இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। भगवत गीता माताजी हरे कृष्णा। भगवत गीता माताजी। हरे कृष्णा माताजी, सॉरी माताजी। यान्ति देवव्रता देवान् पितॄन् यान्ति पितृव्रताः भूतानि यान्ति भूतेज्य यान्ति मद्याजिनोऽभिमाम्। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா. இங்க தேவ வழிபாடை பத்தி இங்க சொல்லப்பட்டிருக்கு. தேவர்களை வழிபடுவர்கள் தேவர்களிடையே பிறப்பார். இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க பிரம்மா இருக்கிறாரு, இங்க சிவன் இருக்கிறாங்க, அவங்கள வந்து கும்பிடுறாங்க. அவங்க என்ன செய்வாங்க, பிரம்மலோகத்துக்கும் சிவலோகத்துக்கும் போவாங்க. இறந்தன்னா அந்த லோகங்களுக்கு சென்றடைவாங்க. முன்னோர்களை வழிபடுவர்கள் என்ன செய்வாங்க, முன்னோர்களுடைய அந்த பித்ருலோகத்துக்கு போவாங்க. அது மாதிரி இங்க வந்து கருப்பு வித்தைன்னு எல்லாம் சொல்லப்படுது. அந்த பேய் பிசாசெல்லாம் வந்து கும்பிடுறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்வாங்க, பூதங்களை வழிபடுவர்கள் பூத உலகங்களிடையே போய் பிறப்பார். ஆனா என்ன மட்டுமே வழிபடுவர்கள் எங்க செய்வாங்க, என்னுடைய கிருஷ்ணலோகத்துக்கு
வந்தடைவார்கள். அதாவது இந்த உலகத்துக்கெல்லாம் போறவங்க என்ன செய்வாங்கன்னா, இப்ப வந்து தேவர் உலகமோ இல்ல முன்னோர்களுடைய பித்திரு உலகமோ இல்ல பூதலோகமோ அது எங்க போறாங்களோ அவங்க எல்லாம் வந்து என்ன செய்யணும்னா மறுபடியும் இங்க பிறப்பு எடுத்து இங்கதான் வந்து சேருவாங்க. அவங்களுக்கு வந்து நித்தியமான இடம் அது கிடையாது. கொஞ்ச காலம் போய் அங்க இருந்துட்டு திரும்பவும் இங்கதான் வருவாங்க. ஆனா பகவானை வழிபடுறவங்க என்ன செய்வாங்கன்னா, பகவானோட அந்த கோலோக விருந்தனத்துக்கு சென்றுட்டாங்கன்னா திரும்பி இந்த பூமியில வந்து பிறக்க மாட்டாங்க. அவங்களுக்கான பிறக்கறதுக்கான வழியே இல்ல. இது வந்து இங்க வந்து முக்கியமா சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। हरे बामनी माता जी हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे पत्रं पुष्पं फलं तोयं यो मे भक्ताय प्रयसति तदहं भक्त युवहृतम् अश्नामि प्रयतात्मन। हरे हरे कृष्णा. कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்லியிருக்கிறாரு பகவான்? அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா முக்கியமா வந்து நம்மளோட எளிமையா நம்மளால என்ன முடியுதோ அதை வந்து எளிமையா என்ன செய்யணும், பகவானுக்கு படைச்சிட்டு நம்ம வந்து சாப்பிடணும் அப்படிங்கறதுதான் இதுல வந்து முக்கியமா. ஒரு ஏழையால கூட ஒரு ஒரு பூவோ ஒரு பழமோ ஒரு இலையோ ஒரு டம்ளர் தண்ணி கூட வந்து பகவானுக்கு வழங்க முடியும். இந்த இடத்துல எது முக்கியம் அப்படின்னா பக்தியும் அன்பும். பகவானுக்கு நம்ம எது செஞ்சாலும் பக்தியோடையும் அன்போட செய்யணுங்கிறது தான் முக்கியமா இருக்குது. அதுதான் முக்கியம். இப்ப நம்ம குசேலர் கூட நம்ம பார்த்தோம், அவர் வந்து அவல் கொடுக்குறாருன்னுட்டு. அது மாதிரிதான் அது நம்ம என்ன செய்யணும்னா எதை செஞ்சாலுமே அவருக்கு பக்தியோட செய்யணும் அப்படிங்கிறது முக்கியமா இதுல சொல்லப்பட்டிருக்கு. இது அதுக்காக நம்ம வசதி இருந்துன்னு வச்சுங்க, நாம வந்து வசதி இருக்கிறவங்க என்னென்ன நம்ம சாப்பிடுறோமோ அதுல வந்து அவருக்கு என்ன சில விஷயங்கள் வந்து சேர்க்கக்கூடாதுன்னு இருக்குது. பூண்டு வெங்காயம் சேர்க்கக்கூடாது. காஃபி டீ மாதிரி இந்த போதைப் பொருள் கலந்ததெல்லாம் கொடுக்கக்கூடாது. அவருக்கு வந்து சைவ உணவா நம்ம வந்து படைச்சிட்டு அதை நம்ம சாப்பிடணும். அசைவ உணவெல்லாம் வந்து பகவானுக்கு படைக்கக்கூடாது. அவருக்கு படைக்கிறதுக்கு நிறைய காய்கறிகள் இருக்கு, பழங்கள் இருக்கு, தானியங்கள் இருக்கு, பால், நீர். அது மாதிரி நம்ம என்ன சாப்பிடுவோமோ அதெல்லாம் நமக்கு வந்து என்ன செய்யணும், பகவானுக்கு படைச்சிட்டு நம்ம சாப்பிடணும். அதுதான் வந்து இங்க வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। गीता माता जी हरे कृष्णा। गीता माता जी हरे कृष्णा। श्री विद्या माता जी हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे यत् हरे कृष्ण माता। यत् क्रोशि यत् अश्नासि यत् जुहोषि तदासि यत् यत् तपस्यसि कौन्तेय तत् कुर्व मत् अर्पणम्। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீ குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக அப்படின்னு சொல்றாரு. என்னென்ன நம்ம செய்வோம், எல்லாம் நம்ம வந்து எந்த ஒரு காரியமும் நம்மளால செய்ய முடியாது. நம்ம ஏதோ ஒரு வாழறதுக்காக வந்து என்ன செய்வோம், நம்ம சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். அந்த செயல்களை செய்யும் போது கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி செய்யணும். அப்புறம் நம்ம சாப்பிடுறது எல்லாத்தையும் பகவானுக்கு பிரசாதமா படைச்சு சாப்பிடணும். அப்புறம் நம்ம என்னென்னலாம் உருவாக்குறோமோ அதையெல்லாம் வந்து என்ன செய்யணும், பகவானுக்காக மனசுல நினைச்சு நம்ம செய்யணும். அப்புறம் தானம் எல்லாம் கொடுப்போம். தானம் கொடுக்கறவங்க, தவம் செய்யறவங்க எல்லாம் இருக்காங்க. அது எல்லாத்தையும் என்ன செய்யணும், பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்யும் போது அது வந்து பகவானே இது மாதிரி செய்ய சொல்றாரு. இப்ப நம்ம வந்து ஒரு கதை நாங்களுக்கு ஆரம்பத்திலேயே ஒரு நாள் ஒரு கதை சொன்னா, ஒரு சின்ன கோயில்ல வேலை பார்க்கிற பையன் கிருஷ்ணார்ப்பணம்னு செய்யறதுனால அவன் அபிஷேகமே பண்ணியிருக்க மாட்டான், பகவானுக்கு அபிஷேகம் ஆயிடும். சக்கரை பொங்கலுங்க நைவேத்தியம் தான் பண்ணுவான், அது பகவானோட வாயில போய் ஒட்டிக்கும். பூமாலை தான் கட்டுவான், அது பகவானோட கழுத்துல போய் விழுந்துரும் இல்லையா. அதாவது மனசால நம்ம நினைச்சாலே பகவான் வந்து அதை ஏத்துக்கிறாரு அப்படிங்கிறதுதான் இங்க முக்கியமா. நம்ம வந்து நம்ம நினைக்கிறது தான், நம்ம வந்து பெருசா உடலால கூட கஷ்டப்பட வேணாம். எது நம்ம செஞ்சாலுமே பகவானுக்காக அர்ப்பணம் அர்ப்பணம் கிருஷ்ணா அர்ப்பணம் கிருஷ்ணா அர்ப்பணம்னு நம்ம சொல்லிட்டு அதை பழகிக்கணும். நம்ம பழகிட்டு அதை நம்ம 24 மணி நேரமும் நம்ம என்ன செய்யணும், ஜபமாலையில வந்து ஹரே கிருஷ்ணா முகமந்திரத்தையும் நம்ம சொல்லணும்.
பகவானையும் நினைச்சு கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு நம்ம செய்யற எல்லா செயல்களையும் என்ன செய்யணும், பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்ய அப்படின்னு பகவானே வந்து நமக்கு இதுல சொல்லி இருக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரேணுகா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा समोऽहं सर्वभूतेषु न मे द्वेष्यो अस्ति न प्रियः ये भजन्ति तु मां भक्त्या मयि ते देषु साभ्यहम्. ஹரே கிருஷ்ணா. இதுல பகவான் என்ன சொல்றாரு, நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ கிடையாது அப்படின்னு சொல்றாரு. பகவான் வந்து யாருக்கும் பாரபட்சம் காட்ட மாட்டாரு. அவர் வந்து கற்பக விருட்சம் மாதிரி. கற்பக விருட்ச மரத்துல கிட்ட போய் நின்றுட்டு நம்ம ஏதாவது கேட்டா என்ன செய்யும், அது நம்ம கேட்கறதெல்லாம் கொடுப்போம் இல்லையா, அது மாதிரிதான் பகவானும் நம்ம எதெல்லாம் விரும்பி கேட்கிறோமோ அதெல்லாம் நமக்கு வந்து கொடுத்துருவாராம். அது மாதிரி ஆனாலும் அவர் வந்து பக்தர்கள்ட்ட ஒரு விசேஷ கருணை வச்சிருக்கிறாரு. அனைவருக்கும் நம்ம சமந்தான். எனக்கு ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனது நண்பன். அது வந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்காரு பாருங்க அவர் நண்பரா. அதே மாதிரி பகவானை வந்து கட்டி பிடிக்கிற அளவுக்கு அவர் புண்ணியம் பண்ணியிருக்கிறாருன்னா அவர் எந்த அளவுக்கு அவர் பக்தியோட இருந்திருப்பாரு. அந்த குசேலர் வந்து நமக்கு அர்ஜுனர்லாம் நமக்கு உதாரணம். அந்த மாதிரி பக்தி இருந்தா பகவானோட நம்ம வந்து என்ன செய்யணும், தோழமையா அவரை வந்து நம்ம கட்டி பிடிச்சுக்கலாம். அவரை வந்து நம்மளோட குழந்தையா நினைச்சு நம்ம தூக்கிக்கலாம். அவரோட நம்ம தந்தையா நினைச்சு அவர்கிட்ட நம்ம வந்து மடியில போய் உட்கார்ந்துக்கலாம். அப்படிங்கறதெல்லாம் பக்தி ரசங்கள்ல வருது. அந்த மாதிரி ரசங்கள்ல நம்ம வந்து என்ன செய்யணும், பகவான்கிட்ட ஈடுபாடோட இருக்கணும். அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாக இருக்கிறேன் அப்படின்னு பகவான் வந்து இதுல சொல்லி இருக்கிறாரு. அதாவது பகவான்கிட்ட வந்து ஒரு பக்தன் எப்படி பழகுறான் அப்படின்னா 2 பேருக்கும் அன்பு பரிமாற்றம் அங்க நடக்குது. ஒரு தங்க மோதிரத்துல ஒரு வைரத்தை பதிச்சா எவ்வளவு அழகா இருக்கும், ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும் இல்லையா. அது மாதிரிதான் இங்க வந்து பகவானும் அந்த உயிர் வாழ்வியும் என்ன செய்யறாங்க, அந்த தங்க மோதிரமும் இது வைரமும் மாதிரி அவங்களோட தோற்றம் வந்து இருக்குது. அந்த அளவுக்கு அவங்க வந்து நெருக்கமா வந்து என்ன செய்யறாங்க, உறவு கொள்றாங்க. அது மாதிரி யாரு இருக்க முடியும் அப்படின்னா முழுக்க முழுக்க பக்தி தொண்டுல 24 மணி நேரம் ஈடுபடுறவங்களால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी. ஹரே अभी हरे कृष्णा माता जी. ஹரே கிருஷ்ணா. अभी चेत सुतरोसारो भजते माम अनन्यपाक साधुर्य एव समत् मंदव्य सम्यक व्यवस्थितो हि सह. हरे कृष्णा माता जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். அப்படின்னா என்ன, அதாவது பக்தி தொண்டுல ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு உயர்ந்த தொண்டு, அதாவது 24 மணி நேரம் பகவானை தான் அவர் கும்பிட்டு இருக்கிறாரு. ஆனா சில நேரங்கள்ல வந்து என்ன செய்யறாங்கன்னா சில காரணங்களால வீழ்ச்சி அடைகிறாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு உயிர் வாழி, அதாவது நம்ம கட்டுண்ட ஆத்மாக்கள் என்ன செய்யணும், 2 விதமான நிலைகள் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். என்ன 2 விதமான நிலைகள், ஒண்ணு வந்து பௌதீக வாழ்க்கை, இன்னொன்னு வந்து ஆன்மீக வாழ்க்கை. நாம இங்க வாழறதுக்கு தேவையா என்ன செய்யறோம், இந்த பௌதீக உலகத்துல இருக்க சட்ட திட்டங்களுக்கு என்னென்ன இருக்குதோ அதை பின்பற்றி நம்ம வந்து சில வாழ்க்கை வழிமுறைகளை நம்ம கடைபிடிச்சுக்கிட்டு இருப்போம். அது வந்து என்னன்னா மெட்டீரியல் லைஃப். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து மாயைக்கு கட்டுப்பட்டு நம்ம அதோட செயல்களை செஞ்சுட்டு இருக்கோம். அதுபோல ஆன்மீக வாழ்க்கைங்கிறது நம்மளோட ஆத்மா வந்து என்ன செய்யும், பகவானை விரும்பி அவருக்கு செய்யும், தன்னோட இயல்பான சொரூப நிலையில பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யும். அது வந்து நம்மளோட இன்னொரு விதமான செயல், நம்ம ஆன்மீக செயல், திவ்யமான செயல் சொல்லப்படுது. அந்த மாதிரி 2 விதமான நிலைகள்ல இந்த உடல் என்ன செய்யுது, நம்ம ஒவ்வொரு உயிர்களும் இது செயலாற்றிட்டு இருக்கு. சில நேரங்கள்ல இது ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒத்தும் போகும், சில நேரம் முரண்படும். இப்போ வந்து பக்தனாவே இருப்பான், ஆனா திடீர்னு என்ன செய்யணும், செய்யக்கூடாத ஒரு செயலை வந்து அவன் செஞ்சிருவான்.
அதாவது சுதுராசாரோ அப்படின்னா மிகவும் மோசமான செயல்கள். மோசமான செயல்களை சில நேரத்துல அவன் செஞ்சா கூட, ஆனா வந்து என்ன பண்றான், பக்தி தொண்டிலேயே ஈடுபட்டு இருக்கான் இல்லையா, அதனால அவனை வந்து என்ன செய்யக்கூடாது, சாதுவா தான் நினைக்கணும். அவன் பக்தன் இல்லைன்னு அவனை பிடிச்சு நம்ம வந்து தள்ளி விட்டுறக்கூடாது. அவனை வந்து சாதுவா தான் நம்ம எடுத்துக்கணும். அது அவன் ஏன்னா அவன் வந்து பகவானோட பக்தி தொண்டுல வந்து என்ன செய்யறான், நிரந்தரமா ஈடுபட்டுக்கிட்டு இருக்கான். அது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால, ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க வந்து அதுல இருந்து வீழ்ச்சி அடையறதுக்கான வாய்ப்பு வருது. அதை வச்சு நம்ம வந்து அவங்கள வந்து தப்பா நினைக்க கூடாதுக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு உதாரணமா சந்திரன்ல இருக்க களங்கத்தை சொல்லுவாங்க. சந்திரன்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன புள்ளியா வந்து களங்கள்லாம் இருக்குது. அந்த புள்ளிய வந்து அந்த களங்கத்தினால சந்திரனோட ஒளி நமக்கு குறையுதா, இல்ல சந்திரனோட குளிர்ச்சி நமக்கு கிடைக்காம போகுதா, அது எதுவுமே இல்லை. நமக்கு எப்போதும் எல்லாருக்கும் பிடிச்சது அந்த நிலா. அப்படி இருக்கும்போது அந்த சின்ன அந்த களங்கங்களால நிலம் வந்து என்ன, அதோட ஒளி வந்து தடையாம இது இல்லை. அது மாதிரிதான் நல்ல குணங்கள்ல உடைய ஒரு பக்தனால சில நேரம் மோசமான அவன் செயல்கள் செஞ்சா கூட அவனை வந்து சாதுவாதான் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல இங்க வந்து ஜகாய் மத்தாயின்னு அந்த 2 பேரை வந்து என்ன செய்யறாரு, நித்யானந்த பிரபு வந்து வீழ்ச்சி அடைந்த அந்த ஆத்மாக்களை வந்து முன்னேறதுக்காக வந்து அவங்கள்ட்ட ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்றாரு. பாகவதத்துல வருது இது. இந்த கதை உங்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு நாள் சொன்னேன். அத வந்து இவங்க கல்ல விட்டு எறிஞ்சு அவர் மேல காயம் பட்டோன்னா அதை பொறுக்க முடியாம பகவான் என்ன செய்யறாரு, சக்கராயுதத்தை எடுத்துட்டு வர்றாரு இவங்களை கொல்றதுக்கு. அப்ப வந்து அவரு நித்யானந்த பிரபு நீல கலர் ட்ரெஸ் போட்டிருக்கவர் நித்யானந்தர், மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கவர் வந்து பகவான் சைத்தன்யர். அவர் வந்து தடுக்கிறாரு, செய்யக்கூடாது, அவங்கள கொல்ல வேண்டாம், அவங்கள திருத்திடுவாங்க அப்படின்னு. அது மாதிரி திருத்தணும். ஒரு செயலை வந்து மோசமான செயலை ஒருத்தர் செஞ்சுட்டா கூட அவங்களை வந்து என்ன செய்யணும், சாதுவாதான் நினைக்கணும் அப்படிங்கிறது இங்க சொல்லப்படும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நான் லீவ் பண்ணணும் மாதாஜி. ஓகே மாதாஜி. நீங்க இந்த ஸ்கிரீன்ல எப்படி மாதாஜி தானே? இல்ல அதுதான் மாதாஜி, இந்த ஸ்லோகம் மட்டும் வாசிச்சுட்டு நான் எண்ட் பண்ணிடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே. டைம் ஆயிடுச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி யுத்வைவம் ஆத்மானம் மத்பராயணஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க இது பண்ணிட்டீங்கன்னா நீங்க லீவ் ஆயிட்டீங்க மாதாஜி. மாதாஜி நீங்க பலஸ்ருதி சொல்லிருங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, உன் மனது எப்பொழுதும் மாதாஜி. மாதாஜி நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிடுறேன். ஓகே மாதாஜி. சாரி மாதாஜி, ஹோஸ்ட் உங்களை பண்ண உடனே எனக்கு ஸ்கிரீன் ஷேர் ஆஃப் ஆயிடுச்சு மாதாஜி. பரவாயில்ல மாதாஜி, பரவாயில்ல, கொடுங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, மன்மனா பவமத் பக்தோ, எப்பொழுதும் பகவானை பற்றி சிந்திப்பதில் ஈடுபட்டு என்னை வந்தனம் செய்து என்னை வழிபடுவாயாக அப்படின்னு பகவான் வந்து இதுல சொல்லியிருக்காரு. என்ன செய்யணும், அப்ப வந்து என்ன ஆகும்னா நம்ம வந்து பகவான்கிட்ட கண்டிப்பா வந்து சென்றடைஞ்சிருவோம். அந்த பகவானை சென்றடைறதுல நமக்கு எந்த விதமான மாற்றங்களும் வராது. எப்போதுமே சில பேர் வந்து நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவரோட மாமா கம்சன் வந்து அவரை பத்தி எப்போதுமே நினைச்சுக்கிட்டு இருப்பாரு. சிசுபாலன் வந்து என்ன செய்யறாரு, பகவானை எப்போதுமே நினைச்சுக்கிட்டு இருப்பாரு. ஆனாலும் அவங்க எல்லாம் வந்து பகவான்கிட்ட மேல் உலகங்களுக்கு போறாங்க. ஆனாலும் எங்க வரையிலும் போறாங்கன்னா அந்த பிரம்மஜோதி வரையிலும் தான் அவங்களால போக முடியுது. பகவானோட கிருஷ்ண உலகத்துக்கு போறாங்களான்னா போக முடியாது. ஏன்னா அவங்க வந்து எப்படி இருக்காங்கன்னா நெகட்டிவா நினைக்கிறாங்க. பகவானை வந்து பாசிட்டிவா நினைக்கணும். நம்மளை எப்படி விரும்பி அவரை வந்து நம்மளோட காயேன வச்சா மனசேந்திரியவர்னு வரும். அதாவது நம்மளோட உடல், மனம், புலன்கள், அறிவு இதெல்லாம் முழுசு என்ன செய்யணும், பகவானை வந்தனம் செய்யறதுல ஈடுபடணும். அப்ப வந்து நம்ம பகவானை என்ன செய்வோம், முழுமையா அவரை வந்து நம்புவோம். நம்பி அவர்கிட்டயே நம்ம பக்தி செலுத்தும் போது நம்ம வந்து அவரோட உலகத்தை நம்ம சென்றடைவோம். ஆனா கம்சன் அந்த சிசுபாலன்னா என்ன செய்யறாங்க, அவரை ஒரு எதிரியா நோக்குறாங்க. அந்த மாதிரி எதிரியா பாக்குறதுனால அவங்களால என்ன செய்ய முடியல, பகவானை புரிஞ்சுக்கவும் முடியல, பகவானோட உலகத்தை அவங்களால சென்றடையவும் முடியல. நம்ம இந்தியாவுல நிறைய கோயில்கள்லாம் இருக்குது. எத்தனை கோயில்கள்லாம் இருக்கு. பகவானை வந்து பல்லாயிரக்கணக்கான விஷ்ணு கோயில், 108
வைணவ தலங்கள்லாம் இருக்குது. அது மாதிரி பகவானுக்கு பேர் எத்தனை இருக்குது, பல்லாயிரக்கணக்கான பேர், கிருஷ்ணர், கோவிந்தர், நரசிம்மர்னு நிறைய பேர் எல்லாம் இருக்குது. அது மாதிரி நிறைய தெய்வங்கள், நிறைய கோயில்கள்லாம் நமக்கு இருந்தும் நாம என்ன செய்யறோம், பகவானை எந்த அளவுக்கு நம்ம வந்து பக்தியோட வழிபடுறோம்னா ரொம்ப கம்மியா தான் இருக்கும். இந்த இதுல வந்து நாம வந்து 9 விதமான பக்தி தொண்டை பத்தி நம்ம சாப்டர்ல சொல்லி இருக்கிறாங்க. 5 விதமான ரசங்களை பத்தி எல்லாம் சொல்லி இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்னா, நம்மளோட வாழ்க்கையில முடிஞ்ச வரையிலும் அட்லீஸ்ட் மிக சின்ன விஷயம், சாந்த ரசமா அவரை வந்து சாதாரணமா நம்ம வந்து ஒரு சாதனா பக்தி மூலமாவோ நம்ம அந்த 9 விதமான ரசங்கள்ல அவரை பத்திய விஷயங்களை பேசிக்கிட்டு, அவரை பத்திய விஷயங்களை கேட்டுக்கிட்டு, அவரை பத்திய விஷயங்களை நினைச்சுக்கிட்டு, அவரை பத்திய கதைகளை நம்ம கேட்டுக்கிட்டு நம்மளோட வாழ்க்கைய வந்து என்ன செய்யணும், பக்தியை வந்து தூய்மைப்படுத்திக்கிட்டு நம்ம வாழும்போது நம்மளால வந்து என்ன பண்ண முடியும்னா இது பண்ண அவர்கிட்ட சென்றடையறதுக்கான வழி கிடைக்கும் அப்படிங்கறதுதான் இந்த சாப்டர் மூலமா நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பலஸ்ருதி யாராவது சொல்றீங்களா, நானே சொல்லிடவா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. इति श्रीमद् भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां யோகசாஸ்திரே योगशास्त्रे कृष्ण अर्जुन संवादे राजविद्या राजगुह्या को नाम नवमोऽध्यायः. नमोऽध्यायः. हरे कृष्ण माताजी. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. மன்னிச்சுங்க மாதாஜி, கொஞ்சம் ஐயோ பரவாயில்ல மாதாஜி, இவ்வளவு தூரம் சொல்றீங்களே அதே பெரிய விஷயம். எல்லாம் நீங்க வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்ப படிக்க வர்றீங்களோ அப்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் பிரேயரை முடிச்சுக்கிறேன், அதுக்கு ஒரு நம்ம பேசுவோம். வாஞ்சாகல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தைக்கு ஜெய். ராமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், ரொம்ப பொறுமையா விளையாடி இருந்து நீங்க எல்லாரும் கேட்டதுக்கு ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். நம்ம வந்து அடுத்தது வந்து இது பார்த்துருவோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க நம்ம கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாமினி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீவித்யா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் வசிச்சேன் எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஜெயஸ்ரீ மாதாஜி, விஜயலட்சுமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சதாசிவம் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஜெயஸ்ரீ மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புஷ்பா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. வாசிக்கும் போது கொஞ்சம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாருக்கும் எந்த டவுட்டும் இல்லைன்னா நம்ம கிளாஸ் என் பண்ணிடலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிளாஸ் என் பண்ணிடுறோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம நாளைக்கு பகவானோட வைபவங்கள்லாம் பத்தி நம்ம 10வது சாப்டர்ல பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா.